அப்ப இது எடுத்தோம்ல மாதாஜி கோஸ்வாமிகளை பத்தி அப்ப வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாரு. நிறைய கலெக்ட் பண்ணி கொடுத்தாரு. ஓகே, எல்லாருமே ஒரு மாலை எக்ஸ்ட்ரா ரவுண்ட் ஒண்ணு பண்ணுங்க. ஏன்னா நம்ம மங்கள மாதாஜியோட அவங்க பிரபு வந்து மங்கள மாதாஜியோட ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்க. அதனால வந்து நீங்க எல்லாருமே ஒரு ரவுண்ட் வந்து கண்டிப்பா அவருக்காக செய்யணும்னு உங்களை எல்லாருமே கேட்டுக்கிறோம். ஓகே, let him get a speedy recovery. He fell down actually. In fact, he had some issues with some health issues recently. That's why Mataji is not taking classes now. But when you are reciting, you please pray for him. Sure, Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Sure Mataji. எல்லாருமே ப்ரே பண்ணுங்க. That is very important. Okay. Okay Mataji. Your videos want to see. Amma Isho mantra. Yes, public only. Fine. Now we'll enter into the session. நம்ம எத்தனாவது ஸ்லோகத்துல இருந்தோம்? நம்ம ஆக்சுவலி கிளாஸ் இன்னைக்கு மூணாவது இல்ல முன்னிரை வச்சது 1 2 3 மந்த்ராஸ்ல தான் மூணாவது மந்த்ரா இல்லையா? ஈஷாவாஸ்யம் முடிச்சாச்சு. 1 2 முடிச்சிருக்கீங்க. 1 2 முடிச்சிருக்கோம். மூன்றாவது தான் இப்ப நடத்தணும், படிக்கணும். ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். தேன குஞ்சிதா இதெல்லாம் முடிச்சிட்டேன் நான். கரெக்ட், ஆத்மஹா வரைக்கும் முடிச்சேன். ஐ திங்க் ஓகே, 3 வரைக்கும் முடிச்சாச்சு. அதாவது 1 2 3 அந்த ஸ்லைட்ல பார்த்தா எல்லாமே முடிச்சிருக்கேன் நானு. மறுபடியும் இன்னொரு 1 2 3. ஓகே, 2 1 2 3 இருக்கு, என்னன்ட்டு பார்க்கணும். அதுவும் அதேதான். ஐ திங்க் டூப்ளிகேட் காப்பியா? ஓகே, ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஷேர் பண்ணாதான் தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உஷா மாதாஜி, நீங்க என்னைக்கு ஊருக்கு போறீங்களோ அந்த 6 days வந்து ஐ ஹவ் அரேஞ்ச்ட் ஃபார் கிளாஸ். ஓகே, மிச்ச நாள நீங்க உங்களுக்கு யூ டோன்ட் ஹேவ் எனி இஷ்யூஸ் இல்லையா? இல்ல. ஓகே ஃபைன். நீங்க எப்ப போறீங்கன்றது வந்து நான் சொல்லிடுறேன். இவங்க நீங்க பாலாஜி பிரபுக்கு சொல்லுங்க. ஐ ஹவ் டோல்ட் ஹிம் ஒன்லி டுடே. அவருக்கு வந்து ஈவினிங் எடுக்கிறதுக்கு முடியாது, அட்லீஸ்ட் மார்னிங் அவரால முடியும் அப்படின்றதுனால அவருக்கு தான் சொல்லியிருக்கேன். ஓகே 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 ஓகே. I think mantra 3 we have to take. Yeah. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamayyam Tata Swapadandikam He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம் இப்போ 3வது மந்திரத்துல இருக்கோம். 3rd மந்த்ரா.
ஆத்மஹ அப்படிங்கறது வந்து படிச்சிருக்கோம் இல்லையா, கில்லர் ஆஃப் த சோல். அது கீழ் வரைக்கும் நாம உலகத்திற்கு தள்ளப்படுபவர். அது வரைக்கும் நாம படிச்சிருக்கோம். ஸ்மால் ஷார்ட் இது வந்து ஒரு முறை நீங்க புக்ல இருக்கிறது வாசிச்சிங்க, சோ தட் நம்ம ஸ்லோகம் இந்த பிபிடில போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, சோ நான் ஸ்லோகம் சொல்றேன், நீங்க எல்லாரும் ரிப்பீட் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா ஒரு ஸ்லோகம் அந்த ஸ்லோகத்தை வாசிங்க. ஏன்னா யூ ஹாவ் டு ரிசைட் மந்த்ராஸ் எல்லாம் நம்ம ரிசைட் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது ஆக்சுவலி. ஆஷுர்யா நாம தே லோகா. ஃபுல்லா படிங்க மாதாஜி. ஓகே, ஃபுல்லா படிச்சிட்டேன். ஓகே, நாமதே ஆஷூர்ய நாம தே லோகா அந்தேனா தமாஸ்ரதாஹ தாம் தே பிரேதயாபிகச்சந்தி ஏகே சாத்ம அனுஜானஹ. ஒருத்தர வாசிங்க. அசூர்யா நாம தே லோகா அந்தேனே தமசா தரிஸ்தே தாமஸ்தே விகச்சந்தி ஏகே ஒருத்தர வாசிங்க. ஒவ்வொருத்தரா மாதாஜி. வாசிங்க, ஒருத்தரா வாசிங்க. 2-3 பேர் வாசிச்சா உங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகும். ஓகே, ஆசூர்யா நாம தே லோகா அந்தேனே தமசாவிருதாக தாமஸ்தே பிரத்யாபி கச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. असूर्या नाम ते लोका अन्तेने तमसावृताः तामस्ते हृदयाभिकञ्चन्ति एके सात्मा हनोजनाः. असूर्या नाम ते लोका अन्तेने तमसावृताः तामस्ते प्रेत्याभिगच्छन्ति एके चात्महनो जनाः. आसूर्या नाम ते लोका अन्धेन तमसावृतः तामस्ते प्रत्यभिगच्छन्ति एके सात्वहनो जनः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அடுத்து வாசிங்க. असूर्या नाम ते लोका अन्धेन तमसावृताः तामस्ते प्रेत्याभिगच्छन्ति एके सात्महनो जनाः. हरे कृष्ण माताजी. எஸ், நெக்ஸ்ட் எல்லாரும் வாசிங்க. हरे कृष्ण माताजी. आशूर्या नाम ते लोका अन्धेने तमसावृता तामस्ते प्रत्यभिगच्छन्ति एके शान्तमहनो जनाः. हरे कृष्ण. आसूर्या नाम ते लोका अन्धेन तमसावृतः दासदे प्रत्यभिगच्छन्ति एके सात्महनो जनः. असूर्या नाम ते लोका अन्धेने तमसावृताः तामस्ते प्रेत्यापि गच्छन्ति एके सात्महनो जनाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இன்னும் யாராவது வாசிக்கணும்னு நினைக்கிறவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. असूर्य नाम ते लोका अन्धेन तमसावृतः तामसे धृत्याभिगच्छन्ति एके चात्महनो जनः. हरे कृष्ण माताजी. प्रेमारानी माताजी. प्रेमारानी माताजी. हरे कृष्ण माताजी. असूर्या नाम ते लोका अन्धेन तमसावृताः तामस्ते प्रत्यभिगच्छन्ति एके आत्महनो जनाः. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. आसूर्या नाम ते लोका अन्तेने तमसावृताः तामस्ते प्रेतयाभिगच्छन्ति एके सात्महनो जनाः. Thank you माताजी. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. வேற யார் பெண்டிங் இருக்குது? அனுஷயா மாதாஜி, தலைகோதி மாதாஜி வாசி. Yes माताजी. असूर्या नाम ते लोका अन्धेन तमसावृताः तामस्ते प्रत्यभिगच्छन्ति
ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ், அனுசுயா மாதாஜி வாசிங்க. அனுசூயா மாதாஜி வாசிச்சுட்டாங்களே? வாசிட்டாங்க. ஓகே ஓகே, தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. அது சங்கீதா மாதாஜி மாதிரி இருந்தது குரல். ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சேம் டேம். ஓகே. சோ ஆஷூரியா, ஆஷூரியா, சுரானா தேவதர்கள், தேவ அதாவது டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க, தெய்வீகமான குணங்களுடையவர்கள் எல்லாம் சூரா அப்படின்னும். ஆசுரான்னா அதாவது அசுர குணங்களுடையவர்கள். சோ அசுரர்கள். நாம அதாவது பேரளவில் வந்து புகழ் இல்லையா. சோ லோகா அதாவது அந்த உலகங்கள். அந்தேனா, அந்தேனா அப்படின்னா அறியாமையில். தாமச என்றாலே அதாவது அறியாமை குணத்தினுடைய அறியாமை என்னும் அந்த குணத்திற்கு வந்து தாமசம் என்று சொல்லப்படுகிறது. ஆவருத்தாக அதாவது டிஸ்க்ளோஸ்ட் தோஸ் பிளானட்ஸ். பிரேதா அப்படின்னா, பிரேதா என்றால் நம்ம பிரேதம் இல்லையா, மரணித்த பிறகு இந்த உடல் வந்து டெட் பாடி தான். அபிகச்சந்தி என்டர் இன்டு, எங்க போவோம் அப்படிங்கிறது. எனிவன், எவ்ரி ஒன். ஆத்மஹான அதாவது கில்லர் ஆஃப் த சோல், ஜனாஹ பர்சன். The killer of the soul, whoever he may be, must enter into the planets known as the world of faithless, full of darkness and ignorance. அப்படின்னா அறியாமையினுடைய அதாவது இருக்கக்கூடிய அந்த உலகங்கள் எது? நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள் தான் இல்லையா. நமக்கு கீழே 7 உலகங்கள் இருக்கு. அந்த 7 உலகங்கள்லயுமே வந்து பூ உலகத்துக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து அறியாமை எனக்கூடிய அந்த உலகங்களை, நம்பிக்கையற்ற முழுவதுமான இருள் சூழ்ந்த இடம் எதுன்னா நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள். அந்த உலகத்திற்கு வந்து தள்ளப்படுகிறார்கள். அப்படின்னா சில வேர்ல்ட் எல்லாம் நீங்க அந்த இதுல எடுத்து பாத்தீங்கன்னாக்கா, கோலோகா சார்ட்ல ஒன்லி கிராஸ் பாடி தான் இருக்கும். அந்த இடத்துல நமக்கு ஷட்டில் பாடி கூட இருக்காது. சூக்ஷ்ம உடல் தான் வந்து நமக்கு வந்து புத்தி, மனசு எல்லாம் இருக்கிறது இல்லையா. புத்தியும் மனசுமே இல்லைன்னா நமக்கு வந்து அந்த அகங்காரம், புத்தி, இந்த மூன்றுமே ட்ரூ ஈகோக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. சோ அங்க வெறுமனே இந்த ஆத்மா போய் அந்த கிராஸ் பாடியில போய் உட்கார்ந்துக்கும், அவ்வளவுதான். அப்ப நன்னிலை பெறுவதற்கான மார்க்கமே அங்க கிடையாது. அதனாலதான் ஒரு முறை நாம கீழே போயிட்டோம்னா நம்ம திரும்பி மீண்டும் மேல வர்றது என்பது மிக மிக கடினமானது. So human life is distinguished from animal life due to heavy responsibilities. இல்லையா. வாசிங்க, யாரு தமிழ்ல இருக்கிறது வாசிங்க. யார்கிட்ட தமிழ் புக் இருக்கு? வாசிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஆத்மாவை அழிப்பவர்கள். ஜெயமாலட்சுமி மாதாஜி கொடுங்க, அவங்க முதல்ல கேட்டதுனால. அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் ஒருத்தர் படிங்க. டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் பர்பட் 1 படிங்க, 2வது பிரேமா மாதாஜி. யாரெல்லாம் வாசிக்கிறீங்களோ வாசிங்க. ஓகே மாதாஜி. ஆத்மாவை அழிப்பவர்கள் யாராயினும் இருளாலும் அறியாமையாலும் சூழப்பட்டவையும் கடவுள் நம்பிக்கையற்ற அசுரர்களின் உலகம் என பெயர் பெற்றவையுமான கிரகங்களை சென்றடைகிறார்கள். விளக்கவரை. மனித வாழ்க்கை விலங்கு வாழ்க்கையை விட மேம்பட்டதாக கருதப்படுவதற்கு காரணம் முந்தையது பொறுப்புகள் மிக்கதாக அமைந்திருப்பதே. அப்பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவர்கள் சுரர், தெய்வத்தன்மை உள்ளவர்கள் என்றும், அவற்றை உதாசீனம் செய்பவர்கள் அசுரர்கள், துர்குணம் உள்ளவர்கள் என்றும் அழைக்கப்படுவர். இவ்விரு வகையான மனிதர்களை உலகெங்கிலும் காணலாம். சுரர்கள் எப்பொழுதும் பரமபுருஷனான விஷ்ணுவின் திருவடிகளை அடைவதை லட்சியமாக கொண்டு நடப்பவர்கள் என்று ரிக்வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் செல்லும் வழி சூரியனின் நடத்தை போன்று ஒளிமயமானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகா இருக்கு. இருள் மற்றும் பிரகாசம் இல்லையா. சோ அதாவது சூரா அப்படிங்கிற தெய்வீகமான குணங்குடையவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஒரு பிரகாசத்தன்மைக்கு இட்டு செல்கின்றது. அதே அசுர இயல்புகள் கொண்டவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருள்மயமான உலகத்திற்கு வந்து இட்டு செல்கின்றது. அது ஆத்மக அதாவது கில்லர் ஆஃப் த சோல் இல்லையா. அதாவது ஆத்மாவையே வந்து அழிக்கக்கூடிய நிலைக்கு வந்து எடுத்து சென்று விடுகின்றது. அப்படின்னா மீண்டும் அந்த ஆத்மா நன்னிலை அடைவதற்கான மார்க்கத்தையே வந்து அடைத்து விடுகின்றது. அதுக்கான வாயில் வந்து அடைக்கப்பட்டு விடுகின்றது. ஒரு முறை நம்ம கீழ் உலகங்களுக்கு அதுக்கு பக்கத்துலயே 28 நரக உலகங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா. அந்த நரக உலகங்களுக்கு எல்லாம் நம்ம போனோம்னா மீண்டும் வந்து இந்த பக்கம் வர்றது என்பது மிக மிக கடினமானது. எஸ், பிரேம மாதாஜி வாசிங்க அடுத்த ஒரு பிரகரம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனித ஒரு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளின் பரிணாமத்தின் விளைவாக பல உடல் மாற்றங்களுக்கு பின் பெறப்பட்டுள்ளதை அறிவு படைத்த மக்கள் எப்போதும் நினைவிற்கொள்ள வேண்டும். பௌதீக பிரபஞ்சத்தை மாபெரும் சமுத்திரமாகவும் மனித உடலை அதை கடப்பதற்கென பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட தோணி என்றும் உருவகமாக சொல்வதுண்டு. வேத இலக்கியங்களையும்
புண்ணிய புருஷர்களான ஆச்சாரியர்களையும் திறமை மிக்க மாலுமிகளாகவும் மனித உடல் பெற்றிருக்கும் தனிச்சிறப்புகளை எத்தகைய இன்னல்களுக்கும் உட்படாமல் இலக்கை நோக்கி தோணியை செலுத்த உதவும் கடற்காற்றாகவும் ஒப்பிட்டு சொல்வதுண்டு. இத்தகைய எல்லா வசதிகளும் அடைந்திருக்கும் ஒருவன் தன் வாழ்வை ஆத்ம ஞானம் பெறுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளாவிடில் அவனை ஆத்மாவை கொல்பவன் என்றே கருத வேண்டும். ஆத்மாவை அழிப்பவன் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த உலகில் என்றென்றும் உழல்வான் என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் மிக தெளிவாக சித்தரிக்கிறது. பன்றிகள், நாய்கள், ஒட்டகங்கள், கழுதைகள் போன்ற மிருகங்களுக்கு நம்மை போலவே வாழ்வு தேவைகள் உள்ளன. அவை தம் தேவைகளை அவலம்பிக்க அருவருப்பான வழிகளில் நிறைவேற்றிக் கொள்ளுகின்றன. ஆனால் மனிதன் வசதியாக வாழ்வதற்கான எல்லா வழிவகைகளையும் இயற்கை அமைத்து கொடுத்துள்ளது. இதற்கு காரணம் மனித பிறவி விலங்கு பிறவியை விட முக்கியத்துவம் வாய்ந்தது, அரியது என்பதே. பன்றிகளையும் பிற விலங்குகளையும் விட மேலான வாழ்வு வசதியை மனிதன் எதற்காக பெற்றுள்ளான்? ஒரு சாதாரண குமாஸ்தாவை விட உயர் பதவியில் இருக்கும் ஒருவருக்கு ஏன் மேலான வசதிகள் தரப்பட்டுள்ளன? உயர்நிலை அதிகாரிக்கு உயர்நிலையிலான பல பொறுப்புகள் தரப்பட்டுள்ளன என்பதே இக்கேள்விக்கு பதில். தன் வயிற்று பசியை போக்கிக் கொள்வதாலேயே எப்போதும் ஈடுபட்டிருக்கும் விலங்குகளை விட உயர்வான கடமைகளை மனிதன் ஆற்ற வேண்டி இருப்பதால் அவனுக்கு அதிகமான வசதிகள் தரப்பட்டுள்ளன. என்றாலும் ஆத்மாவை அழிக்கும் தன்மைகளை கொண்டுள்ள இன்றைய நாகரிகத்தில் வயிற்றுப்பசியே பெரும் பிரச்சனையாகி விட்டது. மெருகேற்றப்பட்ட மிருகமாகிய நவநாகரிக மனிதனை உன் வாழ்வின் நோக்கம் என்னவென்று கேட்டால் வயிற்றை நிரப்புவதே தன் வேலை என்பான். ஆத்ம ஞானத்தை பற்றி அவன் அறியான். அதற்கு அவசியமில்லை என்பான். தன் வயிற்றுக்காக முழு மூச்சோடு உழைக்க அவன் தயாராயிருந்தும் வேலையில்லா பிரச்சனை அவனை தொடர்ந்து மிரட்டுகிறது. இயற்கை விதிகளின் கொடூரம் அப்படிப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ. சோ அதாவது நம்ம இந்த இயற்கை இந்த ஊமை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது படகோட்டி ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஒரு குரு, ஆன்மீக குரு தான் நம்மள அந்த படகுல பிரயாணித்து நம்மள கரை சேர்க்கிறதுக்கு அவர் நல்ல ஓட்டுனாதான் நம்ம நற்பாதையில் செல்கின்றோம் என்று பொருள் இல்லையா? சோ இந்த மனிதனாக்கப்பட்டவன் அதுல பிரயாணிக்கக்கூடிய இந்த ஆத்மா அதுல பிரயாணிக்கின்றது. சோ அந்த உடல் கொண்ட இந்த ஆத்மா பிரயாணம் செய்யும் பொழுது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நம்ம பக்தியின் பாதையில செல்வதற்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காலையில மங்களாரதி இல்லையா, நம்ம பாகவதம் கேட்கிறோம், பகவத்கீதை வாசிக்கிறோம், இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாமே ஃபேவரபிள் பிரீஸ் இல்லையா? நமக்கு சாதகமாக அடிக்கக்கூடிய காற்று இது. அந்த சாதகமாக அடிக்கக்கூடிய காற்று இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த அக்கறையை போய் சேர்றதுக்கான மார்க்கம் கிடைக்கும். இதெல்லாம் இல்லைன்னாக்கா, சாதகமற்ற இதுல இல்லாம வெறும் பௌதீகத்திலே இருந்தோம்னா அதெல்லாம் அன்ஃபேவரபிள் பிரீஸ் தான். நமக்கு நன்மையை பயக்கக்கூடிய செயல்பாடுகளை விளைவுகளை நாம கண்டிப்பா பாஸ் பண்ண மாட்டோம். அதனால இந்த இடத்துல இந்த பௌதீக உலகம் என்பது, பௌதீக வாழ்க்கை என்பது கடலுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, த ஹியூமன் லைஃப், ஹியூமன் பாடி இஸ் கம்பேர்ட் டு ஏ சாலிட் போட். அதாவது மனித வாழ்க்கை இந்த நேச்சுரல் மெட்டீரியல் வேர்ல்ட், பௌதிக இந்த உலகம் ஒரு சமுத்திரத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி மனிதனுடைய உடல் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? அதாவது படகுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அந்த படகை ஓட்டுபவர் யார் என்றால் ஒரு ஆச்சாரியா இல்லையா? அப்படின்னா நம்ம மனசுல நல்லதையெல்லாம் விதைத்து இல்லையா நல்ல பாதையில் இட்டு செல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை காட்டுபவர் யார் என்றால் ஒரு குரு ஆச்சாரியா இல்லையா? அதன்படி நாம நடக்கும் பொழுது அதாவது நம்முடைய புலன்கள் எல்லாம் பக்குவம் அடைகின்றது. அந்த பக்குவமாக செயல்படுறதுக்கான அந்த மார்க்கத்தை எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா ஃபேவரபிள் பிரீஸ் அப்படின்னாக்க நமக்கு சாதகமான ஒரு காற்று சூழ்நிலை இருக்கின்றது என்று பொருள். அப்பதான் நம்ம எந்த இலக்கை போய் அடைய முடியுமோ அந்த இலக்கை அடைய முடியும். அவ்வாறு நாம செய்யவில்லை என்றால் ஆத்மாவை கொல்பவனாக நாமளே, அப்படின்னா நம்ம ஷட்டில் பாடியை இழந்து விடுவோம். வெறும் கிராஸ் பாடி மட்டும்தான் நமக்கு ஒரு கிராஸ் பாடி கிடைக்கும். ஒரு ஸ்தூல உடல் கிடைக்கிறதுக்குரிய மார்க்கத்திற்கு நம்ம செல்வோம். அங்கே ஷட்டில் பாடியும் இருக்காது. அப்படின்னா மனித ரூபத்துக்கு மட்டும்தான் ஷட்டில் பாடி உண்டு, வேற விலங்குகளுக்கு எல்லாம் கிடையாது. அங்க கிராஸ் மற்றும் ஆத்மா அவ்வளவுதான். சோ அதை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மா, அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. சோ பன்றிகள், நாய்கள், ஒட்டகங்கள், கழுதைகள் இதுக்கு எல்லாத்துக்கும் கூட
எவ்வாறு அவங்களுக்கு whose economic necessities are just as important to them are நம்மதும் அதே மாதாஜி மாதிரி தான். அப்ப அதுகளுக்கெல்லாம் கர்ம வினைங்கிறதே கிடையாது இல்லையா மாதாஜி? 100% கிடையவே கிடையாது, அவங்களுக்கு கிடையவே கிடையாது, நமக்கு மட்டும்தான். சரி, அது எப்படிதான் மேல வர்றது மாதாஜி? கர்ம வினை இல்ல இந்த கர்ம வினை இல்லைன்னாக்கா அதுங்களுடைய நல்ல குவாலிட்டிஸ் வந்து அபிவிருத்தி ஆனாதான் அடுத்து நம்ம மனுஷ ஜென்மமா வர்றதுக்கு வந்து இது எல்லாமே வந்து, அதாவது நம்ம எல்லாம் புழு பூச்சி இந்த மாதிரியான நிலையில இருந்து புஷ்பம், மரம், செடி, கொடிகள், விலங்குகள் இதுல வந்து நம்ம பக்குவம் அடைஞ்சு ஒரு நல்ல கதி ஆன பிறகுதான் மனுஷனாகவே நம்ம பிறக்கிறோம். மாதாஜி 84. அது எப்படிதான் மாதாஜி முன்னேற? ஒரு மரம், ஒரு காட்டுல ஒரு மரம் இருக்கு மாதாஜி, அந்த மரம் வந்து அது மரமாவே இருந்துட்டே இருக்குமா? அது எப்படி மேல வரணும் மாதாஜி? ஒரு எக்ஸாம்பிள், மரம் என்ன செய்யும்? நமக்கு நிழல் கொடுக்கும் இல்லையா? அடுத்தவங்களுக்கு அது உபயோகப்படுது இல்லையா? உபயோகப்படுதா இல்லையா? அந்த விதத்துல அது ஒரு நற்கர்மத்தை செய்கின்றது இல்லையா? அதுல அது நன்னிலை அடையும் போது அடுத்து ஒரு நல்ல ஒரு விலங்கா பிறக்கலாம், பசுவா கூட பிறக்கலாம் இல்லையா? அது காட்டுல இருந்து அது எப்படி மாதாஜி பயன்படும்? காட்டுல இருந்து அதோட பயன் எப்படி இருக்கு மாதாஜி? காட்டுல மாதாஜி, காட்டுல வந்து போய் பொறுக்கி எடுத்துட்டு வருவாங்க, அத பூவோ பழமோ கிடைச்சா கொடுத்தாக்க. ஓ அப்படி. அது ஒண்ணு. பிளஸ் காட்டுலயே வந்து இருக்கக்கூடிய இதெல்லாமே சிலதெல்லாம் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றாங்க. தே ஆல்சோ கிவ் த வுட் எல்லாமே கொடுக்குறாங்க. ஒன்றுக்கு அடுத்தவங்களுக்கு வந்து உபயோகமாக கூடிய நிலை வரும் பொழுது கண்டிப்பா அந்த ஆத்மா வந்து நன்னிலை அடையும். சோ திஸ் இஸ் த எவல்யூஷன் சைக்கிள்னு சொல்றோம் இல்லையா? ஒன்றிலிருந்து ஒன்று அப்படிங்கிற மாதிரி. அப்படின்னா ஒன்றிலிருந்து ஒன்று பிறக்கிறது கிடையாது, ஒன்றிலிருந்து இன்னொரு டிரான்ஸ்மைக்ரேஷன். இன்னொரு இதுக்கு இப்ப புஷ்பமா இருக்கு, அது புஷ்பமா இருக்கும் பொழுது பகவானுடைய பூஜைக்கு வந்து உபயோகப்படுத்தினா நெக்ஸ்ட் அதுக்கு வந்து அடுத்த பரிமாணத்துக்கு போகின்றது. எந்த புஷ்பம் பகவானுக்கு போகும், எந்த புஷ்பம் வந்து அதாவது பிரேதத்துக்கு போகும்னு நமக்கு தெரியாது இல்லையா? நம்மளால சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. எதெல்லாம் பகவானுக்கு போறது அதுக்கு எல்லாமே விமோக்ஷனம் உண்டு இல்லையா? அது போல அடுத்த பரிமாணத்திற்கு வந்து தயாராகின்றது. இதெல்லாமே நாம கூட வந்து அந்த மாதிரி நிலையில இருந்து வந்தவங்க தான். ஆனா நமக்கு தெரியாது, எல்லாம் வல்ல இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? அனைத்திலுமே இருப்பவர் அவர்தான். அதனால நாய்களும் பன்றிகளும் இருக்கு, அதாவது நமக்கும் அனிமல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா நமக்கு வந்து புத்தி, அதாவது மனம் எனக்கூடிய அந்த இது உண்டு நமக்கு, அதாவது சூக்ஷ்ம உடல் உண்டு. விலங்குகளுக்கு அது கிடையாது இல்லையா? சோ அவங்களுக்கு எல்லாமே கர்ம பந்தனமே கிடையாது, நமக்கு மட்டும்தான் கர்ம பந்தனமே. சோ நாம தான் செய்யக்கூடிய செயல். அதனாலதான் மனித பிறவி எடுத்துட்ட பிறகு நம்ம வந்து மீண்டும் ஒரு இழிவான ஒரு பிறவிக்கு நாம செல்லவே கூடாது. இதை நம்ம கண்டிப்பா ஒன்று மீண்டும் மனிதனாக பிறக்கிறதுக்கூடிய கர்மத்தையாவது நம்ம செய்யணும் இல்லையா? அட்லீஸ்ட் அடுத்த பிறவி நல்லதா அமைஞ்சா பகவானுடைய திரு காரியத்தை செய்வதற்கு பகவான் அருள் புரிந்தால், இப்ப நமக்கு மோட்சம் கிடைக்கலன்னா அடுத்த பிறவிக்காவது நம்ம அதை நமக்கு வந்து பகவான் கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து நம்ம மனசுல இருக்கணும். அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து எப்பொழுதுமே திருத்தொண்டு புரியறதுக்கு. ஏன்னா நம்முடைய இலக்கு என்னன்னே நமக்கே தெரியாது. நாம செய்ததெல்லாம் ரைட்டா, நம்ம செய்ததெல்லாம் ஏதாவது தவறே இல்லாம நம்ம வேலை செஞ்சிருப்போமா அப்படி எல்லாமே நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? So we can't justify that we are always perfect. நம்ம எல்லாமே குறையோட பிறந்திருக்கிற நாம எந்த இடத்துல என்ன தவறு எழுத்தோம் நம்மளால கண்டிப்பா அலசி ஆராய முடியாது. அப்படி அலசி ஆராய்ந்து யாராவது நமக்கு சொன்னா கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது இல்லையா? சோ இட் இஸ் வெரி வெரி சேலஞ்சிங். அது இந்த மாதிரி ஒரு நிலை வரும்பொழுது நம்ம எஸ் நான் தவறு இழைத்தேன் அப்படிங்கறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனசு வந்து வெரி வெரி ரேர் தான், எல்லாருமே ஒத்துக்க மாட்டாங்க. So the human being is given all facilities for a comfortable by laws of. இந்த இயற்கையில வந்து மனிதனுக்கு நிறையவே வந்து அதாவது வசதிகள் உண்டு. நமக்கு தான் வந்து ஒரு வீட்டுக்குள்ள நம்ம வாழக்கூடியது இல்லையா? மரஞ்செடி கொடிகள் எல்லாமே ஓப்பன் இல்லையா? அதே மாதிரி விலங்குகள் கூட வந்து அதாவது எங்கேயோ ஒரு நிழலை தேடி இருக்குமே வழி அதுக்கு வந்து க்ளோஸ்டு ஹவுஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வந்து வாழணும், எங்கேயோ போகணும், எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது விலங்குகளுக்கு. மனிதனுக்கு மட்டும்தான் இந்த இதெல்லாமே உண்டு இல்லையா? Why man is given a better life than them? அதாவது பன்றிகளுக்கும் நாய்களுக்கும் விட எதற்கு மனிதனுக்கு வந்து மேன்மையான ஒரு வாழ்க்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு? சோ எதுக்குன்னா ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் ஒரு நிலை உண்டு இல்லையா? இந்த உயிர் வாழி வந்து என்ன நிலை அடையணுமோ அதற்கேற்ற வசதிகளையுமே வந்து பகவான் கொடுத்திருக்கார். அதுதான் முக்கியத்துவம். இப்போ ஒரு ஆபீஸ்ல வந்து ஒரு IAS ஆபீசர் இருக்காரு, அவங்க கீழே ஆபீஸ்ல ஒரு கிளர்க் இருப்பாரு. கிளர்க்குக்கு வந்து அவருக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த ஃபெசிலிட்டி கவர்மெண்ட் கொடுத்திருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி IAS ஆபீசருக்கு வந்து பணிவிடை செய்யறதுக்குன்னே செப்பரேட்டா வந்து அதாவது ஃபெசிலிட்டிஸ் உண்டு இல்லையா? அது மாதிரி
அவங்களுடைய பொறுப்புகளே வேற. அக்கார்டிங் டு த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கண்டிப்பா வந்து இப்போ நாய்க்கும் பன்றிக்கும் இருக்கக்கூடிய பொறுப்புகள் வேறு, மனிதனுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு வேறு இல்லையா? அதனால அதற்கேற்ற மாதிரி வசதி வாய்ப்புகள் எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. So duties of human beings have to perform are higher than the animals. அதனாலதான் நமக்கு எல்லாமே always engaged in simply feeding their hungry stomachs. அதாவது விலங்கு ஒன்றும் செய்யாது இல்லையா? தூங்கும், அதுக்கப்புறம் சாப்பிடும், கழிக்கும், இதெல்லாம் தான் செய்யுமே ஒழிய அது தவிர்த்த புணறுதல் இது தவிர்த்து வேற எதுவுமே விலங்குகள் வந்து செய்யறது கிடையாது. ஆனால் மனிதனுக்கு வந்து அதை விட இன்னும் மேன்மையான செயல்கள் எல்லாம் உண்டு. Yet the modern soul killing civilization has only increased the problems of hungry stomach. இப்போ மனிதர்களிலே இப்படிதான் ஆயிடுச்சு. இப்ப வரக்கூடிய இந்த நாகரிகம் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. When we approach a polished man is a polished animal, the form of modern civilization, and ask him to take interest. அவங்க கிட்ட போய் நீங்க தன்னுணர்வு பாதையில வந்து செயல்படுங்க, நீங்க இந்த இயக்கத்துல ஜாயின் பண்ணுங்க, நல்லது எடுத்துக்கோங்கன்னா இமீடியட்டா அவர் வந்து எஸ்ன்னு சொல்லவே மாட்டார். ஏன்னா அந்த தன்னுணர்வு பாதையினுடைய மகத்துவத்தையே உணராதவன் தான் மனிதன் இல்லையா? He will say simply he wants to work to satisfy his stomach and there is no need for self-realization for a hungry man. Yes, 100% நம்ம பிரபுபாதர் எழுதி இருக்கக்கூடிய இந்த வரி ரொம்ப ரொம்ப கரெக்டான வரிதான். எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு சாப்பிட்றதுக்கே உணவு கிடையாது, இதுல வேற நீ வந்து என்ன பக்தி பண்ணு, அதை செய் இதை செய்யுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை செய்தால் நமக்கு சாப்பிடுற உணவும் கிடைக்கும்ன்றதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து நமக்கு கிடையாது. The laws of nature are so cruel that despite his renunciation of the need of for self-realization and his eagerness to work hard to fill his stomach, he is always threatened by unemployment. கரெக்ட் தான் இது. எப்ப வேணாலும் நம்ம வேலை போயிடும். தட் இஸ் அது என்னது மரணம் மாதிரி நமக்கு தலைமையிலே காத்துன்னு இருக்கும். பிரைவேட் ஜாப்ஸ் எல்லாம் அப்படிதான் இல்லையா? ஸோ எவ்ரி இயர் டிசம்பர் வந்தாலே அதாவது எத்தனை பேருக்கு பர்ஃபார்மன்ஸ் போகும். சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் அப்படிதான். அதாவது டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாம் மாத்தி விட்டுருவாங்க. ஜனவரில இருந்து வேற மாதிரி இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பாங்கன்னே சொல்ல முடியாது. நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கவனுக்கு கூட வந்து அதாவது லோ பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் உண்டு. அதனால அதாவது there is no guarantee. அந்த மாதிரி ஒரு லைஃப் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அதுக்கே நாம என்ன பண்றோம்? we are always fighting for that. அந்த வாழ்க்கையே நாம வந்து அடிச்சு புடிச்சு சண்டை போட்டு எனக்கு ஏன் இவ்வளவு கம்மியா கொடுத்தாங்க அப்ரைசல், எனக்கு ஏன் இவ்வளவு இன்க்ரிமெண்ட் கம்மி இல்லையா? இப்படிதான் நான் இப்படி கழுத மாதிரி வேலை செஞ்சனே, எனக்கு எதுவுமே இல்லையே, அவன் சும்மா உட்காந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டானே அப்படிலாம் நம்ம பேசுவோம் இல்லையா? இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே உண்டு. ஆனா அப்படிப்பட்ட வாழ்க்கை தேவைகளை தான் முதன்மையாக கருதி கொண்டு நாம் செயல்படுகின்றோம். நம்முடைய உண்மையான ப்ராப்ளம் மரணத்துக்கு பிறகு நம்முடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிற பத்தி நாம யோசிக்கிறதே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் யாருதுன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ. சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசி? நெக்ஸ்ட் பாட்டு எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே. நமக்கு இந்த மனித பிறவி தரப்பட்டு இருப்பது வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவதற்காகவே அல்லாமல் கழுதைகளையும் பண்டிகளையும் போல் கடுமையாக உழைப்பதற்காக அல்ல. ஆத்ம ஞானம் பெறுவதில் அக்கறை இல்லாமல் இருந்தால் நாம் விரும்பாவிட்டாலும் கடுமையாக உழைக்கும்படி இயற்கை விதிகள் நம்மை வற்புறுத்தும். இந்த யுகத்தில் மனித பிறவிகள் கழுதைகளையும் வண்டி இழுக்கும் எருதுகளையும் போல் கடுமையாக உழைக்கும் கட்டாயத்திற்கு ஆளாகியுள்ளனர். உழைப்பதற்காக அசுரர்கள் அனுப்பப்படும் சில இடங்கள் எப்படிப்பட்டன என்பதை ஈசோ உபனிஷத்தின் இச்செயல் தெரிவிக்கிறது. மனித பிறவியின் கடமையை செய்ய தவறும் மனிதன் அசுரர்களுக்கான கிரகங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்லும் கட்டாயத்திற்கு உள்ளாகி இழிவான உயிரினமாக பிறந்து அறியாமையிலும் இருளிலும் உழல நேரிடுகிறான். ஆத்ம ஞானம் பெறும் முயற்சியில் உண்மையான அக்கறையுடன் ஈடுபட்டும் அதை முழுமையாக நிறைவேற்ற இயலாமல் போகும் ஒருவனுக்கு சுசி அல்லது ஸ்ரீமத் ஆகிய குடும்பத்தில் தோன்றும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது என்று பகவத்கீதையில் கூறப்பட்டு உள்ளது. பகவத்கீதை 6.41 to 43. சுசி என்பது ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைந்திருக்கும் பிராமணனை குறிக்கும். ஸ்ரீமத் என்றால் வர்த்தக சமூகத்தை சேர்ந்த வைசியன் என்றாகும். கடவுளை அடையும் முயற்சியில் வெற்றி பெறாமல்
போனவன் தன் முற்பிறவியில் மேற்கண்ட தன் நன்முயற்சிகளின் பயனாக ஆத்ம ஞானம் பெறுவதற்கான உயர்ந்த வாய்ப்பை மீண்டும் அளிக்கப்படுகிறான் என்பதை இது குறிக்கிறது. முயற்சியில் தோற்றவனுக்கு கூட மரியாதைக்குரிய உயர் குடும்பத்தில் பிறக்கும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது என்றால், வெற்றி பெற்றவன் எண்ணி பார்க்க முடியாத அளவிலான உயர்நிலையை அடைவான் அல்லவா? கடவுளை அடையும் முயற்சிக்காக மட்டுமே ஒருவனுக்கு செல்வமிக்க குடும்பத்திலோ அல்லது உயர் குடும்பத்திலோ பிறக்கும் வாய்ப்பு உறுதியளிக்கப்படுகிறது. ஆனால் முயற்சித்து கூட பார்க்க விரும்பாதவன், எப்போதும் மாயையில் மூழ்கி இருப்பவன், பொருளாசை கொண்டுள்ளவன், புலன் இன்பங்களில் பற்றுள்ளவன் இருள் சூழ்ந்த நரகத்தை சென்று அடைகிறான் என்பதை எல்லா வேத இலக்கியங்களும் உறுதிப்படுத்துகின்றன. பௌதீக இச்சைகள் மிகுந்த இந்த அசுரர்கள் சில வேளைகளில் பதப்பற்று மிக்கவர்களாக பாசாங்கு செய்வார்கள். ஆனால் அவர்களின் இறுதி லட்சியம் இக உலக நன்மைகளை பெறுவதாக இருக்கும். இத்தகைய மனிதர்களை பகவத்கீதை கண்டனம் செய்கிறது. பகவத்கீதை 16:17-18. அவர்களின் பொய்யான தோற்றத்திற்காக அவர்கள் மதிக்கப்படுகிறார்கள். அறிவிலிகள் தரும் ஆதரவாலும் தம் பொருள் செல்வத்தாலும் அவர்கள் பலம் பெறுகிறார்கள். ஆத்ம ஞானம் பெற்றிராத இந்த அசுரர்கள் இறை உணர்வு இல்லாதவர்கள். அவர்கள் இருள் சூழ்ந்த நிலை கலன்களை சென்று அடைவது திண்ணம். மனிதர்களாகிய நாம் இம்மண்ணுலக வாழ்வு என்னும் உறுதியற்ற மேடையில் பொருளாதார பிரச்சனைக்குரிய தீர்வு காண்பதற்காக மட்டும் பிறவி எடுக்கவில்லை. இயற்கையின் விதிகள் நம்மை ஈடுபடுத்தியுள்ள பௌதிக வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்காகவே நாம் மனித பிறவி எடுத்துள்ளோம் என்பது துணிவு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த மனித பிறவி என்பது கழுதைகளை போலையும் அதாவது கழுதைகளை போலையும் பன்றிகளை போலையும் இல்ல நாய்களை போலையும் நம்ம வந்து செயல்படுவதற்கே கிடையாது. சோ ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பண்றதுதான் நம்முடைய வேலை. பௌதிகத்துல நம்ம வந்து உயர்வடைகிறது தான் நம்முடைய குறிக்கோள். இது எல்லாமே கிடையாது. எது வரைக்கும் நாம அந்த செயலிலேயே ஈடுபட்டு இருக்கின்றோமோ நம்ம கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல ஒரு ஃபாலபிள் சோலா தான் நம்ம திரும்பி வந்துட்டே இருப்போம் இல்லையா? மேலும் இஸ் ஃபோர்ஸ்ட் டு டிரான்ஸ்மைட் டு தி ஆஷூரிய பிளானட். சோ நம்ம எதை வந்து இலக்காக வச்சிருக்கிறோமோ அத்தகைய உலகங்களுக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். அதனால்தான் அறியாமை மற்றும் அதாவது அறியாமை எனக்கூடிய அந்த இருள்ல வந்து நாம் எது வரைக்கும் வந்து முடங்கி கிடக்கிறோமோ அப்படின்னா பௌதிகத்துல நம்ம ஃபுல்லா லயித்து விட்டால் கண்டிப்பா நாம வந்து மீண்டும் வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த உலகங்களுக்கு தான் நாம போவோம். புத்தியே வேலை செய்யாது இல்லையா? வெறுமனே வந்து பிளைண்டா வேலை செய்யக்கூடிய தன்மையில தான் இருக்கும். பகவத்கீதையில 6.41-43 இந்த 3 ஸ்லோகங்கள்ல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தன்னுணர்வு பாதைக்கு வந்து அதாவது யாரெல்லாம் வந்து தன்னுணர்வு பாதையில இருக்காங்களோ அது முழுமை அடையவில்லை என்றால், அந்த யோக பயிற்சியில வந்து முழுமை அடையாதவங்க மீண்டும் வந்து பிறவி எடுப்பார்கள் அப்படிங்கறது வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஸ்லோகத்தை ஒரு முறை நம்ம பார்க்கலாம். பிராபிய புண்ணியகிருதம் லோகான் உத்சீவா சாஸ்வதை சமா சுஷீனாம் ஸ்ரீமதி. இங்கே கொடுத்திருக்கா, சுஷீனாம் ஸ்ரீமதி கே யோகா பிரேஸ்தோ அபிஜாயதே. சோ யோகத்தில் முழுமை அடையாதவர்கள் இல்லையா, பற்பல ஆண்டுகள் இல்லையா, அதாவது நல்ல ஒரு தர்மமான காரியங்கள் எல்லாம் செய்திருப்பாங்க, ஆனா அவங்க யோகத்துல முழுமை அடைந்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து அந்த சொர்க்கத்துல போய் இருந்துட்டு மீண்டும் வந்து அந்த புண்ணியங்கள் எல்லாம் கழிந்த பிறகு ஒரு நல்ல குடும்பத்துல வந்து அந்த குடும்பம் வந்து ஒன்று செல்வத்துல வந்து ஸ்ரீமதினா செல்வத்துல மேன்மை அடைஞ்சிருக்கும், இல்லைனாக்கா ஞானத்துல வந்து ஒளி பெற்றிருக்கும். அப்படி ஒரு தெய்வீகமான குடும்பத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சப்ப அவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சோ அதாவது இறைவனுடைய கருணை இருந்தால் தான் முந்தையதுல வந்து என்ன செய்தோம் என்பதை வந்து அவர்களால வந்து கண்டிப்பா அந்த தொடர்ச்சியை எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு பகவான் கண்டிப்பா கொடுப்பார், அவருடைய கருணை இருந்தா. அதனால நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் அவதரிக்கக்கூடிய அத்தகைய நிலையில தான் நாம இருக்கோம். சோ அதை கொடுத்த வாய்ப்பை வந்து நாம நல்லபடியா பயன்படுத்தி கொள்ளணும். If even a fallen candidate is given a chance to take birth in a respectable noble family, one can hardly imagine the status of one who has achieved this success இல்லையா?
அதாவது நம்மளால வந்து உண்மையிலேயே அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். யார் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க இந்த செயல்ல அப்படிங்கறத நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா by simply attempting to realize God, one is guaranteed birth in a wealthy or aristocratic. அதாவது நம்ம கடவுள் உணர்வை பற்றி புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யும் பொழுதே நமக்கு வந்து நல்ல செல்வத்துல வாழக்கூடிய ஒரு குடும்பத்துல வந்து பிறக்கிறதுக்கு வந்து உத்தரவாதம் ஆகின்றது. But those who do not even make an attempt, who want to be covered by illusion, who are too materialistic and too attached to material enjoyment, must enter into the darkest. ஆனா கடவுள் உணர்வே கிடையாது. பிளைண்டா அடுத்தவங்களுடைய அதாவது வாயடிச்சு கூட சம்பாரிச்சு நாம வந்து மேல வந்துடணும் இல்லையா? வேத ஞானம் பற்றி எல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவங்க எல்லாருமே நரக உலகங்களுக்கு இல்லைன்னா வந்து அதாவது இருள் சூழ்ந்த உலகங்களுக்கு வந்து கீழே தள்ளப்பட்டு விடுவார்கள். Such materialistic asuras sometimes make a show of religion, but their ultimate aim is material prosperity. இப்ப நம்ம பக்தி செய்யும் போது நமக்கு மெட்டீரியல் ப்ராஸ்பரிட்டி மேல இலக்கு வச்சுக்கிட்டாக்கா அது வந்து தவறு. சோ பக்தி மட்டும் வந்து எதையுமே எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டியதுதான் பக்தி. எதிர்பார்ப்புகளோட செய்தா அது வியாபாரம். மேலும் பகவத்கீதையில 16வது சாப்டர்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஆத்ம சம்பவிதா ஸ்தாப்தா தனமானா மதான்விதாக யஜ்ஞேதா நாம யஜ்ஞைஸ்தே தம்பேத்னாவிதா பூர்வகம். ஆத்ம சம்பவிதா செல்ஃப் காம்ப்ளிசென்ட், சப்தாக இம்புடன்ட், தனமான ஆஃப் த வெல்த் அண்ட் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், இது எல்லாமே அசுர இது தன்மை, டெலியூஷன். அன்விதா அப்சர்வ் யக்ஞே தே பர்ஃபார்ம் சாக்ரிஃபைஸ், அதாவது பெயரளவிலே யக்ஞங்கள் செய்யறது இல்லையா? அதுக்கப்புறம் தற்பெருமையா சொல்லிக்கிறது, அங்க வந்து பக்தி கிடையாது இல்லையா? சும்மா நம்மளை பத்தி நாமளே மேன்மையா, அதாவது அடுத்தவங்க முன்னாடி நம்ம வந்து ரொம்ப கிரேட் அப்படின்னு நாமளே காட்டிக்கொள்றது. அப்படி ஒரு தற்பெருமையோடையும் டம்பத்தோடும் செய்யக்கூடியது எதுவுமே வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. சோ அதுல என்ன ஃபாலோ பண்ணணுமோ அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணாம நம்ம செய்யக்கூடியது எல்லாமே வந்து என்னைக்குமே வந்து நன்மையான செயல்களாக ஆவதே கிடையாது. So they are considered great only by the strength of deception and empowered by the votes of ignorant, இல்லையா? அறியாமையிலிருந்து by their own material wealth. வேணா பௌதீக வாழ்க்கையில வேணா அவங்க உயர்வாக இருக்கலாம், அப்படின்னா செல்வத்தாலேயோ ஒரு வசதி வாய்ப்புகளாலேயோ இல்ல வந்து ஒரு பவர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறதாலேயோ இல்லையா பொசிஷன் பவர் இதுல இருக்கலாம். ஆனா அது எல்லாமே அவங்களுக்கு என்னைக்குமே நன்மையான ஒரு நிலை கொடுக்காது. ஏன்னா தன்னுணர்வு பாதையை பற்றி அவர்கள் எதையுமே யோசிக்கவே இல்லை. Such asuras devoid of self-realization and knowledge of ஈஷாவாஷ்யா இல்லையா? ஈஷாவாஷ்ய பிரின்சிபல், நம்முடைய பரம கட்டுப்பாட்டாளரை பற்றி தெரியாத ஒருத்தவங்க வந்து so they think that they are the Lord. நாமே அப்படிப்பட்டவங்க வந்து அஜ்ஞானத்தில் இருக்கிறவங்க நானே கடவுள் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான். சோ இன்ஃபேக்ட் கடவுளை வந்து அவங்க ஒரு எனிமியா தான் பாவிப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து இருள் சூழ்ந்த உலகங்களுக்கு வந்து தள்ளப்படுவார்கள். சோ இதுல இருந்து நமக்கு என்ன கன்க்ளூஷன், நம்ம என்ன அதுல வந்து ஒரு ஒரு மாரல் என்ன வருதுன்னாக்கா, மனிதர்கள் எல்லாமே வந்து வெறுமனே வந்து பௌதீக பிரச்சனைகளை வந்து அதற்கான தீர்வுகளை காண்பதற்காக மட்டும் நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்படவில்லை. இங்க பௌதீகத்துல நாம் வாழும் பொழுது பக்குவம் அடைந்து நம்முடைய உண்மையான வாழ்க்கைக்கு தேவையான செயல்கள்ல நாம ஈடுபடணும் இல்லையா? அந்த இயற்கையினுடைய விதிகளுக்கு ஏற்றவாறு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அந்த கட்டுண்ட வாழ்க்கைக்கான சொல்யூஷன் எது, அதுக்கான தீர்வு என்ன என்பதை நாம காண வேண்டும். அதுதான், அதற்காக தான் நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு இல்லையா? நம்ம இப்போ இந்த செஷன் இதுல மந்த்ரா ஆசூரிய நாமதே லோகாந்தேனா சமாவ்ருதாக தாம்ஸ்தே பிரேத்யா அபிகச்சந்தி கேசாத்மஹனோ ஜனாஹ. So the killer of the soul, whoever he may be, must enter. யாரெல்லாம் இந்த வெறுமனே பௌதிகத்தினுடைய செயல்களை மேன்மையாக கருதி அவர்கள் யாரெல்லாம் வந்து அத்தகைய செயல்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் வந்து அதாவது கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு அறியாமை என்ன, அதாவது இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த உலகங்களுக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். சோ ஹூ இஸ் அசுரா? அதாவது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் பிரபுபாதாஸ். யார் வந்து அசுரா சொல்ல முடியுமா? அசுரா என்பவர் யார்? வேதங்களை இல்ல மாதாஜி, அது
வேதங்களை வந்து கடைபிடிக்காம அவங்க இஷ்டத்துக்கு செய்யறவங்க எல்லாம் அசுரர்கள் மாதாஜி. எஸ், அது அதாவது ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே இல்லையா, தவங்கள் தானங்கள் எல்லாமே வந்து வேத சாஸ்திரங்கள் முறைப்படி இல்லாம இல்லையா, அவங்க வந்து அசுர இயல்புடையவர்கள் இல்லையா. எஸ், ஹூ இஸ் த சோல் கில்லர்? ஆத்மனக. ஆத்மனக. வேற யாராவது சொல்லுங்க. பிரேமா மாதாஜி நீங்க இருங்க, அடுத்தவங்களும் சொல்லட்டும். எஸ், அதாவது பகவான் வந்து நமக்குரிய ஒரு இது வந்து பகவான் தான் எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் என்பதை உணரணும். நமக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த பங்கை வைத்து நம்ம வாழ கத்துக்கிட்டா நம்ம எத்தனை வருஷம்னாலும் 100 வருஷம் கூட வாழலாம். அடுத்தவங்க பங்கை எடுத்து நமக்கு பயன்பட்டு பின்னாடி வர்றவங்களுக்கு சேர்த்து வச்சு செய்யறவங்க மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துறோம், நம்ம உடம்பு மனசையும் கஷ்டப்படுத்தி ஆத்மாவையும் கில்லர் அப்ப சோல். ஆத்மா அதாவது நம்ம வந்து இந்த சூக்ஷ்ம உடலையே நம்ம இழந்து விடுகின்றோம். இழந்து விட்டா சூக்ஷ்ம உடலை இழந்து விட்டால் நாம் என்ன ஆகும்? கீழ் உலகங்களுக்கு தான் தள்ளப்படும். எல்லாமே சொல்லுங்க. இங்க இந்த லாஸ்ட் இது ஆத்ம ஞானம் பெறும் முயற்சியில் உண்மையான அக்கறையுடன் ஈடுபட்டும் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகானா அதுல அவன் எதுல ஈடுபடுவாங்க? ஆத்ம ஞானம். சில பேர் வந்து கர்ம, அதாவது நிஷ்காம கர்ம யோகத்துல ஈடுபடுவாங்க. சில பேர் வந்து தியான பயிற்சிகள்ல ஈடுபடுவாங்க இல்லையா. அதாவது சில பேர் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வாங்க. ஆனா இந்த 3 யோகங்களுமே பக்தியில வந்து நிறைவடையணும். எது வரைக்கும் அது பக்தியில வந்து நிறைவடையவில்லை என்றால் அவர்கள் வந்து இன்கம்ப்ளீட் தான் அவங்களுடைய ப்ராசஸ். அப்படிப்பட்டவங்க மீண்டும் வந்து பிறவி எடுப்பாங்க. ஏதாவது 6th சாப்டர்ல அதுதான் நம்ம படிக்கிறோம். அதுதான் நம்ம எங்க மேற்கோள் காட்டியிருக்கோம். ஓகே, எந்த யோகங்கள் செய்தாலும் கடைசியில பக்திக்கு பக்தி யோகம் வரணும். ஆத்ம ஞானத்துல முற்று பெறாதவர்கள்னு முடிவாகி அப்படின்னா ஆத்ம ஞானத்துல வந்து முற்று பெறாமனா தன்னுணர்வு பாதையில முழுமை அடையவில்லை. பக்தி வந்தாதான் முழுமை அடையும் மாதாஜி. அது வரைக்கும் வந்து முழுமை அடையாது. தன்னுணர்வு பாதை வந்து ஏதோ ஒரு யோகத்துலதான் நம்ம வந்து முன்னேற்றம், இப்ப யோக பயிற்சியில முன்னேற்றம் அடைய முடியும். ஆனா அதுல வந்து பக்திக்கு மேன்மை இருக்காது. நம்ம வந்து கொடுக்குற ப்ரிஃபரன்ஸ் வந்து யோகத்திற்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். நிஷ்காம கர்ம யோகத்திலயுமே வந்து நம்முடைய கடமை இதை பலன் எதிர்பார்க்காதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? பக்தி எல்லாம் பண்ண மாட்டோம். செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லிட்டு நம்ம வந்து அந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுவோம் இல்லையா. அடுத்து வந்து ஞானம், ஸ்பெகுலேஷன். நம்ம வந்து அத உண்மையான அந்த அர்த்தத்தையே நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்ய மாட்டோம். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ரொம்ப நினைச்சு நம்முடைய உணர்வால நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோமோ அந்த விதத்துல புரிஞ்சுக்குவோம். நாள் வி ஷுட் ஃபாலோ த ஆச்சாரியா இல்லையா. அந்த வழி நடத்துதல் எல்லாம் வரணும் நம்ம. அப்பதான் நம்ம வந்து பக்தியில வந்து போறதுக்கான மார்க்கத்தை ஆச்சாரியார் நமக்கு கொடுப்பாங்க. ஆனா நமக்கு அந்த வழி நடத்துதலே இல்லைனாக்கா பக்தியே அவங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. வெறும் ஞான யோகிகள் எல்லாம் உண்டு. இம்பர்சனலிஸ்ட் எல்லாமே அதுலதான் வர்றது, ஞானத்துலதான் வருவாங்களே. சோ அதனால இம்பர்சனலிஸ்ட் என்ன பண்ணா அந்த பிரம்ம நிலை காணும் பொழுது நானே அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள் அப்படிங்கிற நிலைக்கு வரும். உண்மையிலே கடவுள் வந்து வெறும் அருபம் கிடையாது, ரூபமும் உண்டு என்பதை உணரக்கூடியது பக்தியில மட்டும்தான் வரும் இல்லையா. பேராகிராஃப் 3ல நாம என்ன படிச்சோம்? நாம லிபரேட் தி சோல், டோன்ட் கில் இட். அதுதான் வந்து பிரபுபாதர் சொல்றாரு இல்லையா. அதனால ஆத்மாவுக்கு வந்து விடுதலை கொடு, அதை வந்து கொன்று விடாதே. கொன்று விட்டால் நம்ம நரக உலகங்களுக்கு தான், கீழே இருக்கக்கூடிய பாதாள உலகம் வரைக்கும் கூட நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். மீண்டும் வந்து கீழே போன பிறகு மேல வர்றது என்பது சாத்தியக்கூறிய கிடையாது. ஓகே, அதனால நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நாம கரெக்டா உபயோகம். ஆஷுரா, ஒன் ஹூ வாண்ட்ஸ் டு என்ஜாய் லைஃப் வேர், ஒன் ஹூ வாண்ட்ஸ் டு என்ஜாய் த பாடி. ஆஷு அப்படின்னாக்கா சுவாசம் என்று. ரா, ஒன் ஹூ வாண்ட்ஸ், அந்த சுவாசத்தை யார் விரும்புறாங்க இல்லையா. அப்படின்னா நம்ம உயிர் உள்ள வரைக்கும் இந்த உடல் இயங்கிட்டு இருக்கோம் இல்லையா. அதனால இன்டைரக்ட்லி நம்ம வந்து இந்த பாடிலி என்ஜாய்மெண்ட் அப்படின்னா நம்ம இந்த இக உலகத்துல பௌதிக உலகத்துல செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கிறது தான் வந்து பாடிலி என்ஜாய்மெண்ட். So Asuras are not just physical form with a specific body. மென்டாலிட்டியும் அதே மாதிரிதான் இயல்புகளே. ஈவன் டிவோட்டிஸ் in the body of persons in Asura body இல்லையா. எக்ஸாம்பிள் வந்து விருட்சாசுரா. விருட்சாசுரன் வந்து சாபத்தினாலதான் விருட்சாசுரன் ஆறா இல்லையா. சித்திரகேது மன்னர் தான் பார்வதி தாயாருடைய சாபத்தினால விருட்சாசுரன். கடோத்கஜா ராட்சசஸ் அண்ட் அலம்புஷ், அதாவது ரிலேட்டிவ் ஆஃப் பகாசுரா who was killed by பீமா. ஸோ இவங்க எல்லாருமே அதாவது எக்ஸாம்பிள் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
ராவணன் கூட தானே மாதாஜி? ராவணன் கூட ஆமா, அதாவது ஜெயா விஜயன் தானே. If with all these facilities a human being does not fully utilize his life for self-realization, he must be considered Atmaha, a killer of soul. Shri Ishopanishad warns in clear terms that the killer of the soul is destined to enter into the darkest region of ignorance to suffer. அதாவது தவிர்க்க முடியாத அந்த கஷ்டத்துல வந்து எப்பவுமே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில ஆத்மா வந்து அதாவது இட் வில் என்டர் இன் டு த டார்கஸ்ட் ரீஜன் அப்படிங்கறது பிரபுபாதா வந்து எஸ் இதை நம்ம முன்னாடி அந்த பர்பட்ல கூட படிச்சோம். ஈஷாவாசியம் யாருக்கெல்லாம் இதை புரிஞ்சது சொல்லலாம். இப்போ ஈஷாவாசியம்னா என்ன மாதாஜி? பகவான் வந்து எல்லாருக்கும் நிறைய படிச்சிருக்காரு, எல்லாருக்கும் எல்லாம் திருப்தியா இருக்கு. அதை விட்டுட்டு இன்னும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு பிறருடைய செல்வத்துக்கும் ஆசைப்படுறது, பேராசைப்படுறது, தட்டி பறிக்கிறது, இந்த மாதிரி இல்லாம பகவான் கோட்டா என்ன கொடுத்திருக்காரோ அதை நம்ம பயன்படுத்தி அதன்படி வாழ்தல் வந்து அவசியம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட, ஒரு பை நிறைய தானியங்கள் இருந்தா பறவை வந்து தன்னளவுக்கு தான் எடுத்துட்டு போகும். ஆனா மனிதர்கள் பார்த்தாங்கன்னா அந்த மூட்டையோட தூக்கிட்டு போவாங்க. இத உதாரணமா சொல்லுங்க. தேங்க்யூ மாதாஜி. நெக்ஸ்ட் வேற யாரன்னா சொல்லுங்க. பரா அபரா பிரகிருதி. பரா என்றால் நித்தியமான உலகம், அபரா என்றால் இந்த பௌதிக உலகம். சோ இதுதான், இது நித்தியம் அப்படின்னா இது மாற்றத்திற்கு உட்பட்டது, அது வந்து மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது. சோ இந்த ரெண்டு உலகங்களை பற்றி படிக்கிறதா பரா அபரதா. அள்ளி வந்து அங்க வந்து சாரி கனடா வந்து அங்க வந்து ஆன்மீக உலகத்துல வந்து இன்டர்னல் பொட்டன்சி தான் வேலை செய்யும் இல்லையா? அதாவது அந்தரங்க சக்தியால ஆனது பரா பிரகிருதி. அபரா பிரகிருதி வந்து பகிரங்க சக்தியால ஆனது இல்லையா? இதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கணும். அடுத்து பாகவத கம்யூனிசம்னாக்கா நம்ம வந்து கேபிட்டலிசம் வேணாம், கம்யூனிசமும் வேண்டாம். பாகவத கம்யூனிசம் என்னாக்கா அனைத்துமே, கம்யூனிசம் என்றால் பொது உடைமை இல்லையா? அனைத்துமே பகவானுக்கு சொந்தம் அப்படிங்கறத நம்ம சில காலம், அதுதான் வந்து பாகவத கம்யூனிசம். ஆத்மக இப்பதான் நம்ம வந்து கில்லர் ஆஃப் த சோல் நம்ம இப்பதான் படிச்சோம் இல்லையா? சோ பர்சனல் அப்ளிகேஷன் நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா? உங்க வாழ்க்கையில எப்படி நீங்க இதை வந்து உபயோகப்படுத்துவீங்க? ப்ரீச்சிங் அப்ளிகேஷன், பர்சனல் அப்ளிகேஷன், உங்களுடைய அனுபவம், நீங்க எப்படி இதை வந்து ஒரு சுச்சுவேஷனை வந்து கையாண்டு இருந்தீங்க, இந்த ஈஷாவாசி பிரின்சிபல் எல்லாம் தெரிஞ்சின்ற பிறகு நீங்க எவ்வாறு உங்களுடைய வாழ்க்கையில வந்து இதை உபயோகப்படுத்துவீங்க அப்படிங்கறது வந்து எஸ் யூ கேன் எக்ஸ்பிரஸ். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் உங்களுடைய இதை சொல்லலாம். மாதாஜி, இந்த ஈஷாவாசியங்கிறது நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டா போதும். நம்ம கோட்டா நம்ம இது பண்ணணும். ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன வீடு வாங்குவோம், அது வசதி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் காசு வசதி வந்துடுச்சுன்னா அடுத்த இன்னும் கொஞ்சம் இதை விட பெரிய வீடு வாங்கணுமா, அந்த வீடு கொஞ்சம் நல்லா வசதியா போயிடுச்சுன்னா கார் வாங்கணும்னு ஆசைப்படுவான். போதுங்கிற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிறத இல்லாம அதை வச்சு அந்த குணம் யாருக்கு இருக்குன்னா ரஜோகுணத்தை சேர்ந்தவனுக்கு இருக்கும். அதனால நம்ம ஆசைய கொஞ்சம் சம்பாதிக்கணும், போதுமான அளவு நம்ம வாழ்க்கைக்கு ஓரளவு வசதி ஏற்படுத்திக்கணும், அதுல சந்தோஷப்பட்டு நிம்மதியா வாழணுங்கிறது அந்த ஈஷாவாசியத்தினுடைய அடிப்படை கொள்கை. நமக்கு வந்து செலவு பண்ணலாம். சம்பாதிச்சத ஒரு பங்கை வந்து நம்ம தானமாக வழங்கலாம். ஓகே. சோ வாழ்க்கை அடுத்தவங்களுக்கு நீங்க உபதேசம் பண்ற மாதிரி இருந்தா ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் சொல்லலாம். நீதான் வச்சிருக்கே இவ்வளவு, உனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து சொல்லலாம். கேட்பாங்களா? கேட்க மாட்டேன். சொல்ற வேலை அந்த மாதிரி சொன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில நாம அபிவிருத்தி செஞ்சுக்கணும். அப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்கலி கேட்பாங்க இல்லையா? சோ அந்த நிலைக்கு நாம உயர்த்திக்கணும். நாம எதெல்லாம் வந்து நம்மள கேட்டுருவாங்க, நீ மட்டும் அவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்பாங்க. நம்ம அவங்கள நீங்க வாங்க வேணாம்னு சொல்லக்கூடாது. நம்ம ரோல் மாடலா இருக்கணும். நம்ம ரோல் மாடலா இருக்கணும். நாம நிறைய ஏத்துக்க கூடாது. நம்ம கிட்ட என்ன எல்லாமே இது போறோம் அது போறோம், நம்ம செயல்ல நாம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அப்ப நாம அதை சொன்னோம்னா
அவங்க கேட்பாங்க. நாம ஃபாலோவே பண்ணாம நீ இதை செய்ய நான் உங்களுக்கு சொன்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ண மாட்டாங்க இல்லையா? அத நம்ம ஃபர்ஸ்ட் வாட் எவர் யூ ப்ரீச் யூ ஷுட் ஃபாலோ ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து நம்மளும் வந்து ஈஷாவாஸ்ய பிரின்சிபல் பிரகாரம் கோட்டாவோட நம்ம வாழணும். அதன் பிரகாரம் நம்ம வாழ்ந்து காட்டும் போது அவங்களும் வந்து ஓகே, அவங்க சொல்றதும் வந்து அவங்களும் அதே மாதிரிதான் பண்றாங்க, அதனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்ன்ற அந்த பக்குவமும் அவங்களுக்கு வரும். ஆனா நாம மாத்திரம் செல்ல செருக்குல இருந்துட்டு இன்னொருத்தர் வந்து நீங்க வந்து இப்படி இதுவே போறோம், நீங்க இதுலயே செல்ஃப் கண்டெய்ன்ட் ஆயிருங்கன்னு நம்ம சொல்றது வந்து மிக மிக தவறான ஒன்று இல்லையா? இந்த நம்ம 4th ஸ்லோகம் நான் ஒரு வாட்டி ஃபுல்லா வாசிச்சிடுறேன். நீங்க எல்லாரும் எல்லாருமே ஒரு ரவுண்ட் டர்ன் எடுத்துட்டு வாசிங்க. மாதாஜி எல்லாருக்குமே உண்டு. நான் ஒரு வாட்டி ஃபுல்லா வாசிச்சிடறேன். எல்லாருமே ஒரு வாட்டி வாசிங்க. எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. அதனால நீ போட்டி போட வேண்டிய அவசியம் கிடையாது. எவ்ரி ஒன் வில் கெட் சான்ஸ். யாருக்கெல்லாம் வந்து வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஒருத்தர் முடிஞ்ச பிறகு இன்னொருத்தர் வாசிங்க. ஓகே, இப்ப நாம கூட பொறுமை இல்லையா, அந்த பொறுமையை வளர்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். we should have the patience. நமக்கு எப்படி சான்ஸ் கொடுத்துருக்காங்க மாதாஜி, கண்டிப்பா நம்ம வாசிப்போம், யாருன்னா வாசிக்கணும்னா வாசிக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த மனசை நம்ம எடுத்துட்டு வரோம். ஓகே, அப்படி நீங்க வாசிக்கணும்னு கேட்டா கூட கண்டிப்பா நானு கொடுப்பேன். ஓகே, அநேஜத் ஏகம் மனசோ ஜவியோ நைன தேவ ஆப்னுவான் பூர்வம் அர்த்தத் தத்தாவதோ அன்யான் அச்சேத திஷ்டத் தஸ்மின் அப்போ மாத்ரிஸ்வா ததாதி. எஸ் வாசிங்க. ஏகம் மனசோ ஜவியோ நைன தேவா ஆப்னுவன் பூர்வம் அர்ஷத் தத்தாவதோயான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அபோ மாதாரிச்வா ததாதி. அநேஜத்யேகம் மனசோ ஜவியோ நைன தேவா ஆப்னுவான் பூர்வம் அர்ஷத் தத்தாவதோன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அபோ மாத்ரிச்வா ததாதி. அநேஜத்யேகம் மனசோ ஜவியோ நைன தேவோ ஆப்னுவன் பூர்வம் அர்ஷத் தத்தாவதோன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அபோ மாதரிஷ்வா ததாதி. அநேஜத் ஏகம் மனசோ ஜவியோ நைனத் தேவா ஆப்னுவான் பூர்வஷத் தத்தாவதோன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அபோ மாதரிச்வா ததாதி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। अनेजत्येहं मनसो जवीयो नैनद्देवा आप्नुवन् पूर्वमर्षत् तत्तावदोऽन्यान् अद्येति तिष्ठत् तस्मिन् अभो मादरिच्वा तताति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अनेजत् एकं मनसो जवीयो नैन देवो आप्नुवन् पूर्वहर्षत् तातावदो ज्ञान अत्येदिष्टत् तस्मिन् अभो मादरीश्वा ददाति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अनेजत्येह मनसो जवीयो नैनद्देवा आप्नुवन् पूर्वमर्षत् तत्तावदोऽन्यन् अद्येति दिष्टत् तस्मिन् अभो मादरिच्वा तदाति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अनेजद्येगं मनसो जवियो नैनद्देवा आप्नुवन् पूर्वमर्षत् तत्तावदोऽन्यान् अद्येति दिष्टत् तस्मिन् अभो मादरिच्वा तदाति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। இன்னும் யாராவது வாசிக்கிறதா வாசிக்கலாம். हरे कृष्ण माताजी। जवीदे नैनद्देव आप्नुवन् पूर्वम् अर्षत् तत्तदावोत्यान् अत्येदिष्टत् तस्मिन् अभो मादरिश्वा तदाति। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। अनेजत्येकं मनसो जवीयो नैनद्देवा आप्नुवन् पूर्वमर्षत्
तत्तावतोऽन्यान् अत्येति तिष्ठत् तस्मिन् अपो मादरित्वा तथाति हरे कृष्ण माताजी हरे कृष्ण अनेजत्येकं मनसो चैवीयो नैनद्देवा आप्नुवन् पूर्वमर्षत् तत्त्वाद्धोन्यान् अत्येति तिष्ठत् तस्मिन् अपो मादरिच्वा तथाति हरे कृष्ण माताजी எல்லாரும் வாசிச்சாச்சா? ஓகே. ஆல்தோ ஃபிக்ஸ்ட் இன் இஸ் அபோர்ட், அதாவது பகவான் வந்து அவருடைய அதாவது பரா பிரகிருதி, அந்த பரா பிரகிருதியில வந்து அவர் இருந்தாலும் நித்தியமாக இருக்கிறார் எப்பவுமே. அங்க எட்டர்னலி இஸ் அவைலபிள் இல்லையா, சிச்சுவேட்டட். The supreme personality of Godhead is shifted than the mind. நம்ம மனசுதான், மனசுனுடைய வேகம் வந்து எதனோடையுமே நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது, ரொம்ப ஃபாஸ்ட் இல்லையா. எண்ணத்தினுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்து இங்க இருந்து நம்ம வந்து அமெரிக்கா லெவலுக்கு இங்க உட்காந்துட்டே அங்க நம்மளால யோசிக்க முடியும் இல்லையா. ஏன் நம்ம வந்து இது வேற பிளானட்ல கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஆமா போயிட்டு வந்துரும், எல்லா இடத்துக்கும் நம்ம போயிட்டு வந்துருவோம். மனசு அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ஷிஃப்டர்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது. ஆனா பகவான் அதை விட இன்னும் ஃபாஸ்ட் அப்படிங்கிறது. அண்ட் கேன் ஓவர் கம் ஆல் அதர் ரன்னிங் இல்லையா. அவரை விட ஃபாஸ்டா யாருமே செயல்பட முடியாது. த பவர்ஃபுல் தேவதாஸ் கேன் நாட் அப்ரோச் இட். ஈவன் தேவதாஸ் எல்லாமே பகவான் தான் படைச்சார், அவரோட வந்து கண்டிப்பா போட்டி போடவும் முடியாது. ஆல்தோ இன் ஒன் பிளேஸ் அவர் அந்த நித்தியமா அந்த பரா பிரகிருதியில இருந்தாலுமே he controls those who supply the air and rain இல்லையா நமக்கு. அதாவது எல்லா தேவர்களையுமே அவர் தான் கட்டுப்படுத்துறார். வருண பகவானும் சரி, வாயு பகவான் எல்லாரையுமே வந்து அவர் தான் கட்டுப்படுத்துறார். he surpasses all in excellence. அதனால்தான் all opulences இல்லையா, எல்லா புகழ், எல்லா வலிமை, எல்லா அழகு, எல்லா துறவரம் இல்லையா, எல்லா ஞானம், எல்லா வலிமை, எல்லாமே செல்வம், எல்லாமே அவர் தான் ஹையஸ்ட். 100%, 64 குவாலிட்டிஸ் அவர் தான். அதுக்கு அடுத்து சிவபெருமான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 84% இல்லையா. இவர் வந்து ஹையஸ்ட் ஜீவாத்மாவா இருக்கக்கூடிய பிரம்மருக்கு வந்து 78%. அவ்வளவுதான் மேக்சிமம் நம்மளுக்கு எல்லாம். சரால் ஒரு சுத்த சத்துவ நிலையில போறவங்க வந்து ஹையஸ்டா வந்து பிரம்மர் அச்சீவ் பண்ண அளவுக்கு தான் அச்சீவ் பண்ண முடியும், அதுக்கு மேல கிடையாது இல்லையா. சோ இப்போ நீங்க யார் வாசிக்கிறீங்க, இது வரைக்கும் வாசிக்காதவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே வாசிக்கட்டுமா? வாசிங்க மாதாஜி. பரமபுருஷரான முழுமுதற் கடவுள் தன் இருப்பிடத்தில் நிலை பெற்றவராக இருந்தாலும் மனத்தை விட அதிவேகமாக செல்லக்கூடியவர். வேகமாக செல்லக்கூடிய எல்லாவற்றையும் வெற்றி காண வல்லவர். வலிமை மிக்க தேவர்களாலும் அவரை அணுக இயலாது. ஒரே இடத்தில் அவர் வீற்றிருந்தாலும் காற்று, மழை ஆகியவற்றை வழங்கும் சக்திகளை அவர் ஆள்கிறார். அவர் ஈடு இணையற்ற சிறப்புகள் மிக்கவர். விளக்க உரை. பரமபுருஷரான முழுமுதற் கடவுளை தலை சிறந்த தத்துவ ஞானியும் கூட மனோயூகங்களால் கண்டறிய இயலாது. அவரின் பக்தர்கள் மட்டுமே அவரின் கருணையால் அவரை அறிய முடியும். பக்தன் அல்லாத ஒரு தத்துவ ஞானி நூற்றுக்கணக்கான ஆண்டு காலத்திற்கு மனோவேகத்தில் பயணம் செய்தாலும் பூரண சத்தியத்திலிருந்து வெகு தூரம் விலகியே நிற்பான் என்று பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது. ஈஷோபனிஷத்தில் விளக்கப்பட்டுள்ளபடி பூரணமான முழுமுதற் கடவுள் தன் பரமான இருப்பிடமான கிருஷ்ணலோகத்தில் லீலைகளில் ஈடுபட்டிருக்கிறார். எனினும் அவர் தம் எண்ணற்கரிய வல்லமைகளால் ஒரே சமயத்தில் தன் ஆக்க சக்தியின் எல்லா அம்சங்களிலும் நிறைந்து நிற்கிறார். அவரது திறன்கள் விஷ்ணு புராணத்தில் நெருப்பின் வெப்பம் மற்றும் வெளிச்சத்தோடு ஒப்பிடப்பட்டுள்ளன. ஒரே இடத்தில் இருந்தபடி நெருப்பு தன் வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் சுற்றுப்புறம் எங்கும் பரப்பவல்லது. அதுபோலவே பரமபுருஷரான முழுமுதற் கடவுள் பரமான தன் இருப்பிடத்தில் அமர்ந்தபடியே தன் பல்வேறு சக்திகளை எல்லா திசைகளிலும் செலுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ் ஆக்சுவலி இல்லையா. த்ரூ மென்டல் ஸ்பெகுலேஷன் ஈவன் எ கிரேட் பிலாசபர், ஒரு தத்துவவாதி வந்து பகவானை வந்து கண்டிப்பா அந்த பூர்ணமான அந்த உண்மையை வந்து கண்டிப்பா அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. வெறுமனே பகவான் கருணை புரிந்தால் மட்டுமே ஒரு பக்தனால கூட பகவானை புரிந்து கொள்ள முடியும். பிரம்ம சமீதையில வந்து 34 ஸ்லோகத்துல வந்து இட் ஸ்டேட்டட் தட் ஈவன் a non-devotee philosopher travels through space இல்லையா. நம்ம எல்லாருமே விஞ்ஞானிகள் எல்லாமே அவங்க எல்லாரும் பக்தர்கள் என்று நம்ம சொல்ல முடியாது இல்லையா. சோ பௌதிகவாதிகள் தான். அவங்களும் வந்து மேல அதாவது சேட்டலைட்ல போயிட்டு வராங்க, இன்னொரு கிரகத்துக்கு போயிட்டு எல்லாமே வராங்க.
ஆனாலுமே he will still find that absolute truth. அங்க போனாலும் பகவானை அவங்களால கண்டிப்பா பார்க்கவே முடியாது. சோ யாராலையுமே வந்து பகவானை பார்க்கக்கூடிய தூரத்துல பகவான் கிடையாது. நம்ம ஹிருதயத்துல இருக்காரு, அவ்வளவு கிட்ட இருந்தாலும் நம்மளால அவரை வந்து பார்க்க முடியல. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு, அதாவது என்ன சொல்றாங்க, the qualities, yeah, we should develop the divine qualities. அந்த qualities இருந்தா மட்டும்தான் அவருடைய இருக்கக்கூடிய தன்மை நம்மளால உணர முடியும். எது வரைக்கும் அந்த தெய்வீக இயல்புகள் நம்ம கிட்ட வந்து இல்லையோ, வெறுமனே பௌதிகத்துல நாம் ஈடுபடும் பொழுது இது கண்டிப்பா நம்மளால வந்து அவரை பற்றியான உண்மையை உணர முடியாது. பிரம்ம சமீதில மேலும் வந்து 37 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவருடைய தெய்வீகமான உலகத்துல வந்து இருக்கார், பூலோகத்துல இருக்கார். அங்க என்ன பண்ணிட்டு இருக்கார், அங்க இருக்கக்கூடிய கோபியர்களோட இல்லையா, பசுமாடுகளோட இல்ல அவருடைய செயல்கள் எல்லாமே மாடு மேய்த்த வண்ணம் அங்கே இருக்கார். இஸ் என்கேஜ், அந்த லீலைகள் புரிந்து வண்ணம் இருக்கின்றார். பட் பை yet by his inconceivable potencies, அதாவது அளவிட முடியாத, நம்மளால வந்து நம்ம கற்பனையால கூட யூகிக்க முடியாது அவருடைய ஆற்றலை. So he can simultaneously reach every part of the creative energy இல்லையா. இந்த பிரபஞ்சத்திலுமே அவர் வந்து எப்ப வேணாலும் வந்து எங்க வேணாலும் அவரால செயல்பட முடியும். அவர் அங்கேயும் வெரி ஃபார், he is very very far and he is very near. இந்த ரெண்டு நிலைகளையுமே நம்ம ஹிருதயத்திலே இருந்து கொண்டு ஒவ்வொரு உஜீவனையுமே இயக்கி கொண்டிருக்கிறார் இல்லையா. அப்ரூவல் கொடுக்கிறார் நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு. நம்மளால பார்க்க முடியாத தூரத்திலுமே அவர் வாழ்ந்துட்டு இருக்கார், நித்தியமா வாழ்ந்துட்டு இருக்கார். விஷ்ணு புராணத்துல வந்து அவருடைய ஆற்றலை வந்து, அதாவது வெப்பத்திற்கும் பிரகாசத்திற்குமே வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. நெருப்பு என்பது, நெருப்புல இருந்து 2 விதமான நிலைகளை பார்க்கின்றோம். ஒன்று வெப்பம், நம்மளால உணர முடியும் இல்லையா, அதுதான் அரூபம். அதே மாதிரி பிரகாசம் என்பதற்கு ரூபம் உண்டு இல்லையா. அந்த நெருப்பு எந்த வடிவத்தை ஏற்கின்றதோ அதுதான் வந்து ரூபம் ஆகின்றது. அதனால பகவான் ரூபமும் அதே மாதிரி அரூபமும் ரெண்டுமே கலந்தவர் தான். ஆல்தோ situated in one place, ஒரு இடத்துல அவர் இருந்தாலுமே fire can distribute light இல்லையா. சோ நெருப்பு எரிஞ்சுட்டே இருந்தா பிரகாசம் அது எவ்வளவு தூரம், அந்த நெருப்பினுடைய அளவை பொறுத்து அதனுடைய பரவி இருக்கு, அது அந்த வெளி பிரகாசம் வந்து பரவக்கூடிய நிலை வந்து இருக்கும் இல்லையா. Since similarly the absolute personality of Godhead, although fixed in the அந்த ஆன்மீக உலகத்தில் அவர் வந்து நித்தியமாக இருந்தாலும் கூட he diffuses his different energies everywhere இல்லையா. அவருடைய ஆற்றல் எல்லா இடங்களிலுமே வந்து உட்புகுந்திருக்கின்றது. அப்படிங்க எப்படி ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே கர்ப்போத கஷாயம் விஷ்ணு வந்து உட்புகுந்திருக்கிறார். அவருடைய நாபியினுடைய கபலத்துல இருந்து பிரம்மர் வந்து அவதரிக்கின்றார். அந்த தண்டுல 14 லோகங்களும் வந்து படைக்கப்படுகின்றன. அங்க இருக்கக்கூடிய அந்த 14 லோகத்துல இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாம் இயக்குவது யாரால, கர்ப்போத கஷாய் விஷ்ணுனுடைய இன்னொரு விதிவங்கமா இருக்கக்கூடிய க்ஷீரோத கஷாய் விஷ்ணுவால அவர்கள் இயங்குகிறார்கள். இதெல்லாம் நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஆல்தோ இஸ் எனர்ஜிஸ் ஆர் இன்யூமரபிள், அளவிட முடியாத ஆற்றல். மேஜர் கேட்டகரியா பார்த்தோம்னா நம்ம வந்து 3 விதம். ஒண்ணு வந்து அந்தரங்க சக்தி, இன்னொன்னு பகிரங்க சக்தி, இன்னொன்னு தத்தா சக்தி. நாம் எல்லாருமே தத்தா சக்தியில இருக்கிறவங்க. ஏன்னா நம்ம வந்து ஒன்று, அதாவது நம்ம ஆன்மீகத்திலையும் நம்ம செயல்படுவோம், பௌதிகத்திலையும் செயல்படுவோம். யாரெல்லாம் ஆன்மீகத்தின் தரப்புல போறாங்களோ அதுல மேன்மை அடைகிறார்கள். சில பேர் 2த்துலயுமே இருப்பாங்க, அவங்க ததாசக்தி இல்லையா. இதையும் செய்யணும் அதையும் செய்யணும்ன்ற அந்த இது. சில பேர் வெறுமனே பௌதிகத்துல இருப்பாங்க, அவங்க வெறுமனே பகிரங்க சக்தியில செயல்பட்டு கொண்டிருப்பார்கள் இல்லையா. So there are hundreds and millions of sub-headings of each these categories. இதுக்குள்ள சப்டைட்டில்ஸ் அப்படிங்கிறது உண்டு இல்லையா, ஒவ்வொன்று பிரான்ச்சஸ் மாதிரி. சோ மரத்துக்கு எப்படி கிளைகள் இருக்கோ அது மாதிரி இந்த 3 விதமான ஆற்றல்களுக்கு பல்வேறு கிளைகளும் உண்டு. இந்த டாமினேட்டிங் அவங்க எல்லாருமே, அதாவது தேவர்கள் எல்லாமே வந்து சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க இல்லையா. சாரி, யூ ஆர் எம்பவர்ட் டு கண்ட்ரோல் அட்மினிஸ்டர் இந்த பௌதிக இருக்கைய வந்து, அதாவது காற்று, பிரகாசம், மழை, இது எல்லாமே வந்து ஆர் கிளாசிஃபைட் வித்தின் மார்ஜினல் பொட்டன்சி ஆஃப் த அப்சல்யூட் பர்சன். ஸோ அது எல்லாமே வந்து மார்ஜினல் பொட்டன்சியில இருக்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. லெஸ்ஸர் லிவிங், அதாவது இன்க்ளூடிங் ஹியூமன்ஸ், நாம் எல்லாரும் கூட வந்து மார்ஜினல் பொட்டன்சி தான் இல்லையா, தத்தாசக்தியில தான் இயங்குபவர்கள். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் த கிரியேஷன் ஆஃப் லார்ட்ஸ் எக்ஸ்டர்னல் எனர்ஜில இருந்து தான் கிரியேட் ஆகும் மார்ஜினல் பொட்டன்சி. அதாவது இந்த பிரபஞ்சங்களே வந்து எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது, பகிரங்க சக்தியால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்கை வந்து அது அந்தரங்க சக்தி, வேர் காட் இஸ் சிச்சுவேட்டட், அது வந்து அவருடைய அந்தரங்க சக்தியால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எஸ், வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்கிறேன். மாதாஜி வாசிக்க யாரும் வாசிக்காதவங்க வாசிங்க, சோ தட் அடுத்தவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வரைக்கும் வாசிக்காத பரம்பொருளின் மாதாஜி
ஒரு நிமிஷம் பத்மா மாதாஜி இருங்க பத்மா மாதாஜி இருங்க. நீங்க போன ஸ்லோகம் வாசிச்சீங்க. இங்க யார் வாசிக்காதவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி உங்க வீட்ல என்ன பரம்பொருளின் சக்திகள் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இப்படி இருக்கு? ஹரே கிருஷ்ணா. குழந்தை விளையாடிட்டு இருக்கா மாதாஜி, அதாங்க மாதாஜி. ஓகே ஓகே ஓகே, சவுண்ட் நிறைய எஸ் மாதாஜி, க்ளோஸ் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே, பேஜ் எடுத்துக்கிறேன் மாதாஜி. பரம்பொருளின் சக்திகள் எண்ணற்றவை எனினும் அவை 3 முக்கியமான பிரிவுகளாக வகுக்கலாம். உள்ளேயும் சக்தி, விளிம்பில் ததும்பும் சக்தி, புறசக்தி. இவ்வகைகளில் ஒவ்வொன்றிற்கும் கோடிக்கணக்கான உபபிரிவுகள் உள்ளன. இயற்கையின் அம்சங்களான காற்று, ஒளி, மழை போன்றவற்றை நிர்வகிக்கும் அதிபதிகளான தேவதைகள் விளிம்பில் ததும்பும் சக்தியை சார்ந்தவர்கள். மனித இனம் உட்பட எல்லா உயிரினங்களும் விளிம்பிலான சக்தியால் உண்டாகியவையே. பௌதிக உலகம் பிரபுவின் புறசக்தியின் படைப்பு. ஆன்மீக வெளி எனப்படும் பகவானின் சாம்ராஜ்யம் அவரின் உள்ளுரை சக்தியின் தோற்றம். இப்படியாக பிரபுவின் வெவ்வேறான சக்திகள் அவரின் வெவ்வேறான வல்லமைகள் மூலம் எங்கும் வியாபித்திருக்கின்றன. பிரபுவிற்கும் அவரது சக்திகளுக்கும் எவ்விதமான வேறுபாடுகளும் இல்லை. எனினும் உன்னதமான பிரபு அருவமாக எங்கும் பரவி இருக்கிறார் என்றோ அவர் தன் வியாக்கி தத்துவத்தை இழந்து விடுகிறார் என்றோ நாம் தவறான முடிவுக்கு வந்துவிடக் கூடாது. தம் அறிவிற்கெட்டிய அளவிலேயே ஒரு முடிவிற்கு வருவது மக்களின் இயல்பு. ஆனால் உன்னதமான பிரபு நம் சிற்றறிவின் வரம்புகளுக்கு உட்பட்டவர் அல்ல. இதன் காரணமாகத்தான் ஒருவர் தன் அறிவின் துணை கொண்டு இறைவனை அணுகுவது இயலாத காரியம் என்று உபனிஷத்துக்கள் எச்சரிக்கின்றன. மாபெரும் ரிஷிகளும் சுரர்களும் கூட இறைவனை அறிய உணார்கள் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். பகவத்கீதை 10.2. அப்படி இருக்க இறைவனின் வழிவகைகளை புரிந்து கொள்ளும் திறனற்றவர்களான அசுரர்களை என்னவென்பது? முடிவில் பூரண சத்தியமே முழு பூரணமான வியக்தியாய் விளங்குகிறார் என்பதை மிக தெளிவாக எடுத்து சொல்வதே இந்த 4வது மந்திரத்தின் உட்கருத்து. இல்லாவிடில் அவரின் தனி சிறப்புகளை இப்படி பல்வேறாக வர்ணிக்க தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவானுடைய ஆற்றல்களும் அவருக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது இல்லையா? இதை வந்து நம்ம நிறைய இடத்துல பாகவதத்திலேயே கூட படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் வேறு, அவருடைய நாமங்கள் வேறல்ல. அவர் வேறு, அவருடைய ரூபங்கள் வேறல்ல. அவர் வேறு, அவருடைய ஆற்றல் அதாவது செயல்பாடுகள் வேறல்ல. அவர் வேறு, அவருடைய லீலைகள் வேறல்ல. அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம். அவர் வேறு, அவருடைய ஆற்றல் வேறு அல்ல என்பதையும் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். So there is no difference energy. The difference energies of Lord are present everywhere. வெவ்வேறு விதமான ஆற்றல்கள் எல்லா இடத்துலயுமே இருக்கு. Although the Lord and his energies are non-different. இல்லையா? அவர் வேறு, அவருடைய ஆற்றல் வேறு கிடையாது. One should not make mistake these energies of Supreme, nor should one wrongly consider that the Supreme Lord is distributed everywhere impersonally or he loses his personal existence. இல்லையா? அவருடைய ரூபத்தை இழந்து விடுகிறார், இல்லைன்னா அவருடைய ஆற்றல் எல்லா இடத்துலயுமே வந்து அதாவது பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்க கூடாது. சோ எல்லா இடத்துலயுமே ஆற்றலுடைய அளவு வந்து ஒன்று போலதான் இருக்கும். அந்த அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இந்த குவாலிட்டி வந்து ஒன்று போலதான் இருக்கும். அதனால நம்ம அப்படி கிடையாது இல்லையா? இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம தோசை மாவை எடுத்துக்கோங்க. தோசை மாவை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி கரெக்டா விட்டாதான் அது வந்து தோசை ஊற்றக்கூடிய பதம் இல்லையா? டைல்யூட் ஆயிடும் இல்லையா? நிறைய தண்ணி ஊத்தினா என்ன ஆகும்னாக்கா நீராயிடும். அந்த மாதிரி நம்ம பௌதிகத்துல இந்த மாதிரி நம்ம எல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? அதே மாதிரி ஆனா பகவான் அப்படி கிடையாது. அதாவது நம்ம ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் உதச்சதே நம்ம இப்ப படிச்சோம் ஃபர்ஸ்ட் இல்லையா? இன்வொகேஷன் மந்த்ரால இல்லையா? பகவான் பூர்ணமானவர். அவர்ல இருந்து தோன்றிய பின்ன பகுதிகளாக நாம கூட பூர்ணமா முழுமையாதான் இருக்கும். நாம் எல்லாம் அவர்ல இருந்து தோன்றிய பிறகு கூட பகவான் இன்னும் வந்து அந்த பூர்ணமாகவே இருக்கின்றார். ஸோ தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் பகவான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால ஒரு இதுல இருந்து எடுத்துட்ட பிறகு அதனுடைய எம்டினஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியாது. பகவான்கிட்ட எவ்வளவுதான் நம்ம வந்து
வந்துட்டே இருந்தாலும் ஸ்டில் பகவான் முழுமையாக தான் இருக்கிறார். அவர் குறையாக கிடையாது என்பதை நாம டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது கிடையாது. நெவர் கெட் டைல்யூட்டட். அவருடைய ஆற்றல் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா எந்த அளவுக்கு அது குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும். ஒன்லி இட் இஸ் அதாவது எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கும். அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். So but the supreme lord is not subject to our limited capacity. நம்முடைய இந்த குறையுடைய புலன்களால அதை நம்மளால அலசி ஆராய முடியாது. It is for this reason that Upanishads warns us that no one can approach the Lord by his own limited potency. இதுதான் உண்மை. நமக்கு இருக்கக்கூடிய இந்த குறையுடைய புலன்களை உபயோகப்படுத்தி நம்மளால எல்லாமல்ல இறைவனை பற்றி நம்மளால புரிந்து கொள்ள முயற்சி செஞ்சா கூட நம்ம ஏதோ ஒரு 1% 2% தான் அவரை பத்தி புரிஞ்சுக்க முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய பர்சன்ட் நமக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இன்டெலிஜென்ஸே கிடையாது. மேலும் பகவத்கீதையில 10.2ல என்ன சொல்லிருக்குன்னா, says that not even the great rishis and suras can know him. இல்லையா? அதாவது ரிஷிகளும் சரி அதே மாதிரி தேவர்களால கூட பகவானை புரிந்து கொள்ள முடியாது. Then what to speak of our we humans? இல்லையா? நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. So the fourth mantra Isha Upanishad என்ன சொல்றதுன்னாக்கா clearly says that absolute truth is ultimately the absolute person. அதாவது அந்த பூர்ணத்தினுடைய உண்மை எதுன்னாக்கா முழுமையான அதாவது ரூபம் கொண்ட பகவான் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். அதர்வைஸ் there would be no need to mention so many details in support. இல்லையா? அவருடைய பர்சனல் ஃபீச்சர்ஸ் பத்தி இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய இந்த இடத்துல அவசியமே கிடையாது. அவருக்கு ரூபம் உண்டு என்பதை முழுமையான ரூபத்தை கொண்டவர் அப்படிங்கிறதையும் அந்த பூரணமான ரூபத்தை கொண்டவர் என்பது இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், வேற யார் வாசிக்கிறீங்க? வாசிச்சவங்க வாசிக்க கூடாது. இன்னும் 3 பேராகிராஃப் இருக்கு. யார் வாசிக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. தனித்தன்மையுடன் பகவானது அம்சமாக அவரது நடுநிலை சக்தியாக திகழும் ஜீவன்கள் ஒவ்வொருவரும் சாக்ஷாத் பகவானை போலவே எல்லா அறிகுறியிலும் பெற்றுள்ளனர். இருப்பினும் அவர்களுடைய செயல்களின் எல்லைகள் வரம்பிற்கு உட்பட்டவை என்பதால் அவர்கள் அனைவரும் வரம்பிற்கு உட்பட்டவர்கள். அம்சங்கள் ஒருபோதும் முழுமைக்கு சமமாக முடியாது. எனவே அவர்களால் பகவானுடைய முழுமையான சக்தியை அங்கீகரிக்க இயலாது. பகவானுடைய அம்சங்களாக உள்ள போதிலும் பௌதீக சக்தியின் ஆதிக்கத்தினால் முட்டாள்களாக அறியாமையில் வசிக்கும் ஜீவன்கள் பகவானுடைய தெய்வீக நிலையை பற்றி யூகிக்க முயல்கின்றனர். மன அனுமானத்தின் மூலமாக பகவானுடைய அடையாளத்தை நிலைநாட்டுவதற்கான முயற்சியின் பயனற்ற தன்மையினை ஸ்ரீ ஈஷோபனிஷத் எச்சரிக்கின்றது. ஒருவன் வேதங்களின் ஆதி மூலமாக திகழும் சாக்ஷாத் பகவானிடமிருந்தே தெய்வீகத்தை பற்றி கற்பதற்கு முயல வேண்டும். ஏனெனில் பகவான் மட்டுமே தெய்வீகத்தை பற்றிய பரிபூர்ண அறிவை பூரண அறிவை பெற்றுள்ளார். பகவானுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி செயல்படுவதற்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட சக்தி பூரண முழுமையின் ஒவ்வொரு அம்சத்திற்கும் வழங்கப்பட்டுள்ளது. பகவானுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தனது குறிப்பிட்ட செயல்களை செய்ய வேண்டி சின்னஞ்சிறு அம்சமாகிய ஜீவன் அவற்றை மறந்துவிடும் போது அவன் மாயையால் இருப்பதாக கருதப்படுகிறான். எனவே பகவானால் நமக்கென்று வழங்கப்பட்டுள்ள பாத்திரத்தினை செயல்படுத்துவதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஈஷோபனிஷத் ஆரம்பத்திலேயே நம்மை எச்சரித்து உள்ளது. அதே சமயத்தில் தனிப்பட்ட ஆத்மாவிற்கு சுதந்திரமான செயல் கிடையாது என்பது இதன் பொருள் அல்ல. ஜீவன் பகவானுடைய அம்சமாக இருப்பதால் அவனுக்கு பகவானை போன்றே சுதந்திரமான செயல் இருந்தாக வேண்டும். ஒருவன் தனது சுதந்திரத்தை எல்லா செயல்படும் தன்மையும் புத்தியுடனும் முறையாக பயன்படுத்தி அனைத்தும் பகவானுடைய சக்தியே என்பதை புரிந்து கொள்ளும் போது பகிரங்க சக்தியான மாயையின் தொடர்பினால் இழக்கப்பட்ட தனது உண்மையான உணர்வினை அவனால் புதுப்பிக்க முடியும். எல்லா திறனும் பகவானிடமிருந்தே பெறப்படுவதால் ஒவ்வொரு குறிப்பிட்ட திறனும் அவரது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும், மற்றவற்றிற்காக அல்ல. அத்தகு பணிவான சேவை மனப்பான்மை ஏற்றுள்ளவரால் மட்டுமே பகவானை அறிய முடியும். பகவானை அவரது எல்லா தன்மைகளுடன் அறிவதும் அவரது சக்திகளை அறிவதும் அந்த சக்திகள் அவரது விருப்பத்தின்படி எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை அறிவதுமே பக்குவமான அறிவாகும். இந்த விஷயங்கள் எல்லா உபனிஷத்களின் சாரமாக பகவத்கீதையில் பகவானால் விவரிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. சோ நாம எல்லாருமே பகவான்ல இருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் இல்லையா? குவாலிட்டி வைஸ் நமக்கு உண்டு. நித்திய தன்மையில நாமும் பகவானும் ஒன்றுதான் இல்லையா?
நாம விடுதலை அடைந்தால் கண்டிப்பாக வந்து அதாவது சுத்த சத்துவ நிலையை அடைந்திருப்போம். சோ அதே மாதிரி வந்து நம்ம பகவான் வந்து நிர்குணம், நாம வந்து சுத்த சத்துவம், பகவான் வந்து எபவ் 3, அதனால்தான் அவர் வந்து இன்ஃபாலபிள் அப்படிங்கறது வந்து நாம சொல்கின்றோம் இல்லையா. எல்லா இடத்துலயுமே வந்து அவ்வாறுதான் எடுத்துரைக்கப்பட்டிருக்குது. நாம அதை தான் படிச்சுட்டே வரோம். பாகவதத்திலயும் அதுதான் படிச்சுட்டு வரோம், பகவத்கீதையிலயும் அதே தான் படிச்சுட்டு இருக்கோம். இந்த பார்சன் ஆர் நெவர் ஈக்குவல். நம்ம எப்பவுமே பகவானுக்கு சமம் ஆகவே முடியாது. குவாலிட்டி வைஸ்ல வேணும்னா நம்ம ஒத்தவர்களாக இருக்கலாம், ஆனால் குவான்டிட்டியில வந்து நம்ம ஆப்புலன்சஸ்ல நம்ம என்னைக்குமே பகவானோட வந்து நம்ம சமமாக முடியாது. அதே மாதிரி பின்ன பகுதிகள் எல்லாம் சேர்ந்து அதாவது பூர்ணம் என்பது ஆகாது என்பதையும் நாம புரிஞ்சுக்கணும். Sri Uishopani wants the futility of trying to establish the identity of Lord through mental speculation. அதாவது ஞானத்தில் இருந்து கொண்டு அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் அப்படிங்கிற நிலை எல்லாம் சொல்றது வந்து மிக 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 தவறு. One should try to learn the transcendent form of the Lord himself. அதாவது எப்படி நம்ம வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்ள முடியும், அதாவது சுப்ரீம் சோர்ஸ் ஆஃப் வேதங்களை புரிஞ்சுக்கிறது இல்லையா. அதே மாதிரி சாதன பக்தியை பண்றது, இதெல்லாம் நம்ம பண்ணி நம்ம பக்குவம் அடையும் பொழுதுதான் அந்த தெய்வீகமான நிலையில் நாம நிலை பெறும் பொழுது எல்லாம் வல்ல இறைவனை வந்து தரிசனம் பெற முடியும். அதாவது அவரை காண்பதற்கு நமக்கு ஒரு குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து வளர்த்துக்கணும். நமக்கு அந்த குவாலிட்டிஸே இல்லைன்னா நம்மள கடவுள் எங்கன்னு நம்ம தேடிட்டு போனாலும் நமக்கு கண்டிப்பா கிடைக்காது. ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருந்துதான் மாற்றங்கள், நம்ம கிட்ட இருந்தான் பக்குவம், இதெல்லாம் வரணும். எவ்ரி பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த கம்ப்ளீட் ஹோல் இஸ் இன்வால்வ் இன் சம் பர்டிகுலர் எனர்ஜி இல்லையா. அதாவது எல்லாம் வல்ல இறைவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நம்ம சில சமயத்துல வந்து தத்துவத்துல வேலை செய்வோம், சில சமயத்துல ரஜோம், சில சமயத்துல தாமசிக்கு இல்லையா. அப்படின்னா இந்த 3 குணங்கள்ல உழண்டு கொண்டிருக்க அந்த பகிரங்க சக்தியில நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம் இல்லையா. அடுத்து இந்த 3க்கும் கடந்த நிலையிலயும் நம்ம வேலை செய்வோம், சுத்த சத்துவ நிலை, அது அந்தரங்க சக்தி. இப்படி நாம எந்த சக்தியில வேலை செய்யறோம், அதாவது ஆத்மா என்ன சொல்கின்றதோ ஆத்மாவுக்கு வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஆத்மா என்ன சொல்கின்றதோ அந்த அந்த ஆத்மா நன்னிலை அடைவதற்கான மார்க்கத்தை நமக்கு எடுத்துரைத்தால் அந்த மார்க்கத்துக்கு நாம சென்றால் கண்டிப்பாக மோட்சத்திற்கான மார்க்கத்தை பெறுகின்றோம். ஆனா அதே வந்து நம்ம இந்த 3 குணங்களோடு உழந்து கொண்டிருந்தால் கட்டுண்ட நிலை ஏற்பதற்கான செயல்களில் நாம் ஈடுபடுகின்றோம். அதனால்தான் நம்ம ததா சக்தியில இருக்கிறவங்க. Thus, from a very beginning, Isha Upanishad wants us to be very careful to play the part designated as for us by Lord. அதனால எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு என்ன பாதை கொடுத்திருக்காங்களோ அதை வந்து அந்த பாதையில செல்வதற்கு தான் நாம முயற்சி பண்ணணும். ஆனா நம்ம இந்த புலன்களுடைய திருப்திக்காக வந்து நாம செயல்படக்கூடாது. டசன்ட் மீன் தட் இண்டிவிஜுவல் சோல் நமக்கு வந்து நோ இனிஷியேட்டிவ் ஆஃப் இஸ் ஓன். நாம இனிஷியேஷன் தான் நம்ம பண்ண முடியும், ஆனா பாதையை வந்து பகவான் நமக்கு காட்டட்டும்னு நினைச்சுன்னு நம்ம போகணும். ஈ ஷுட் ஷோ த பாத். அந்த பாதையில நம்ம போகும்பொழுதுதான் நமக்கு நன்னிலை. நமக்கு கேட்கும் பொழுதே வந்து எனக்கு நல்லது ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாதையை காட்டும் தான் நம்ம கேட்கணும் இல்லையா. செயல்படுவது நம்ம வந்து நம்ம உள்ளுக்குள்ள இருந்து அந்த உத்வேகம் வர்றது எல்லாமே நம்ம கிட்ட இருந்தா நாம தான் செய்யணும். ஆனா அதை வந்து செயல்படுத்தக்கூடிய விதம் வந்து எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு மார்க்கத்தை வந்து நமக்கு கொடுக்கணும். because he is part and parcel of the Lord, he must partake the initiative of the Lord. ஏன்னா பகவானும் செயல்படக்கூடியவர், நாமளும் செயல்படணும் இல்லையா. the person properly utilizes his initiative, அதாவது முதன்மை தன்மையாக, அதாவது பகவான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதே மாதிரி நாமளும் செயல்படணும், ஆக்டிவா நம்ம செயல்படணும் புத்தி கொண்டு. அண்டர்ஸ்டாண்டிங் தட் எவ்ரிதிங் இஸ் லார்ட்ஸ் பொட்டன்சி, எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆற்றல் என்பதை புரிந்து கொள்ளவன் வந்து he can revive his original consciousness. அவனுடைய உண்மையான அந்த உணர்வை அவனால வந்து என்ன என்ற நிலையை வந்து அவனால அலசி ஆராய முடியும், அதை பக்குவப்படுத்த முடியும். which was lost due to association with மாயா இல்லையா. அதாவது பகிரங்க சக்தியோட உழண்டு கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய உன்னதமான நிலையை வந்து இழந்திருந்திருக்கும். ஆனா ஒரு முறை இந்த அசோசியேஷன்ல நம்ம போகும் பொழுது கண்டிப்பா தெய்வீகமான நிலையில நம்ம நின்று கொண்டு பார்க்கும் பொழுது நம்முடைய தவறுகள் எல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரியும். அதை வந்து நம்ம மாற்றி அமைத்து பக்குவமான முறையில செல்வதற்கான மார்க்கத்தை நாம தேடி போகணும். அதற்கான முயற்சி இந்த உயிர் வாழிதான் செய்யணும். பாதை மட்டும்தான் பகவான் வந்து அனுகிரகிப்பார், ஆனா முயற்சி முதல்ல நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். ஆல் பவர் இஸ் obtained from the Lord. இல்ல எல்லா சக்தியுமே அவர்கிட்ட இருந்து தான் வருது. therefore each particular power must be utilized to execute the will of the Lord and not otherwise. அதனால ஒவ்வொரு ஆற்றலுமே எல்லாம் வல்ல இறைவனுடைய அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறுதான் செயல்படணும். அதனால இல்லை என்றால் நாம் செயல்படக்கூடாது. அந்த விதத்துல the Lord can be known by one who has adopted such submissive service attitude.
இல்லையா? அடக்கத்தோடும் பணிவோட வந்து தன்னுடைய செயல்களை வந்து முடிக்கக்கூடிய அந்த பாவத்தை யார் ஏற்றிருக்கிறார்கள் என்பது கண்டிப்பாக வந்து பகவானுக்கு தெரியும். பர்ஃபெக்ட் நாலேஜ் மீன்ஸ் இல்லையா, அதாவது தவறற்ற ஒரு ஞானம், தவறு அதாவது இம்பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் இல்லையா, குறையற்ற, தவறு கிடையாது, குறையற்ற அந்த ஞானம் வந்து மீன்ஸ் அதாவது நோயிங் த லார்ட் இன் ஆல் இஸ் ஃபீச்சர்ஸ் அப்படின்னா 3 விதமான நிலைகள் உண்டு பகவானுக்கு இல்லையா, அப்சல்யூட் பிரம்மன், பரமாத்மான், பகவான். இதையெல்லாம் நல்லா புரிஞ்சின்றவங்க, நோயிங் ஹவு திஸ் பொட்டன்சிஸ் ஒர்க் இல்லையா, இந்த செயல்கள் எல்லாம் வந்து எவ்வாறு செயல்படுகின்றது ஆஸ் பர் இஸ் வில் இல்லையா, அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு அதையெல்லாம் நம்மளால உணர முடியும். தீஸ் மேட்டர்ஸ் ஆர் டிஸ்கிரைப்டு பை த லார்ட். ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் நம்ம பகவத்கீதையில படிச்சிருப்போம். அதுதான் அதாவது உபனிஷத்துகளுடைய சாராம்சம் என்பது இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நாம நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து அந்த ஸ்லைடையும் நம்ம பார்க்கலாம். ஸோ Thursday ஈவினிங் 6 மணிக்கு நான் இப்பவே சொல்லிட்டேன், நீங்க எல்லாருமே கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க. Thursdayவும் உண்டு, ஃப்ரைடேவும் உண்டு. ஃப்ரைடே வந்து 5 o'clock, Thursday நீங்க எல்லாம் 5 o'clock உங்களுக்கு வந்து சதாச்சார் கிளாஸ் அட்டென்ட் பண்றதுனால ஐ எம் மூவிங் டு 6 o'clock. ஓகே, எல்லாருமே வந்து சதாச்சார் கிளாஸ் முடிச்ச பிறகு ப்ளீஸ் கம் அண்ட் ஜாயின். ஏன்னா நம்ம ஈஷோ வந்து ஃபாஸ்டா இந்த மந்த்துக்குள்ள ஈஷோ முடிச்சு அடுத்த மந்த் NOI பண்ணிட்டோம்னா ஸோ தட் நம்ம லாஸ்ட் மாடியூல் வந்து பை மார்ச்சுக்குள்ள நம்ம வில் ட்ரை டு கம்ப்ளீட் த பக்தி சாஸ்திரி. உங்களுக்கு எல்லாம் டிகிரி வேணும்ல, இதெல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா நம்ம இதுல மேங்களூர் இஸ்கானுக்கு நம்ம வந்து இனாகிரேஷனுக்கு எல்லாம் நீங்க வருவீங்க. அப்போ உங்களுக்கு பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் நம்ம குரு மகாராஜ் கையில இருந்தே நீங்க வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்காக நீங்க இதெல்லாமே பிரயத்தனம் பண்ணி முடிக்க பார்க்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி, நேத்தியே கேட்டேன்ல. ஆமா சொல்லுங்க. 18.7ல மாதாஜி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. தர்மம் சம்மதம் என்ற சொற்றொடரின் முக்கியத்துவத்தை விளக்கு. அது வந்து தெரியல மாதாஜி, அதை கொஞ்சம் அது சொன்னீங்கன்னா. எந்த ஸ்லோகத்துல இருக்குன்னே தெரியல மாதாஜி, தேடி தேடி பார்த்துட்டு நானும் விட்டுட்டேன். ஓகே 7th வா, நான் பார்த்துட்டு வேணா சொல்லட்டுமா நான் உங்களுக்கு? ஆமா மாதாஜி, தேடி தேடி